ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் பகவத்கீதா வகுப்புக்கு 18 நாள் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு 6வது நாள். நேத்தி மாதாஜி கேட்டாங்க இல்லையா, கௌரி மாதாஜி தானே கேட்டாங்க. இன்னைக்கு 6 டேஸா கம்ப்ளீட் பண்ணும்போது என்னது கர்ம யோகா முடியாது. இப்ப இன்னைக்கு கர்மாவில நம்ம எப்படி யோகா எல்லாம் சொல்றாங்க இல்லையா, நம்ம நார்மலி யோகா சொல்றோமே, அது என்னதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன யோகான்னா பகவான் கிட்ட இந்த ஒரு மனதளவுல பகவான் இணையறது, மனதளவுல இணையறது. ஓகே, நாட் பிசிக்கலி, அதெல்லாம் கிடையாது. இது ஸ்மரணம். இப்ப நம்ம ஜப்பா பண்ணும்போது ஸ்மரணம் பண்ணும்போதே பகவானை நினைத்துன்னு பண்றோம். அது இல்லாம இன்னைக்கு வேற யோகாஸ் எல்லாம் என்னது, இதெல்லாம் நம்ம இங்க படிக்கிறோம். இஸ்கான் மங்களூர்ல படிக்கிறோம். அந்த கோயிலுக்கு தான் இப்ப வந்திருக்கோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோவில். நல்லா பகவானுக்கு சேவிச்சுட்டு நல்லா நம்ம படிக்கிற ஸ்லோகம் எல்லாம் நமக்கு புரியணும். அதோட அர்த்தம் எல்லாம் நல்லா புரிஞ்சு நம்ம லைஃப்ல கடைபிடித்து நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வேண்டிட்டு ஹரே கிருஷ்ணா மாத்திரம் மியூட்டே நீங்களா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நீ பிரணத்தையும் நானே எடுத்து வரேன். பாஸ்டா போயிடலாம். இன்னைக்கு mostly I'll try to finish by 4:10. हरे कृष्णा. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरु श्रीयुत पदकमलं, श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणि. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். இந்த கிளாஸ்க்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு அத்தியாயம் 6 பார்ப்போம். இதோட என்ன டைட்டில்? தியான யோகா. தியானம் எல்லாமே அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா வேலையும் அந்த பகவானோட தியானத்துலதான் பண்ணோம். பட் இது எக்ஸ்க்ளூசிவ்லி ஒரு சாப்டர் ஃபார் தியானம் பண்றது. அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எங்கேன்னு படிக்கிறோம்? அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ், கிருஷ்ணா உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் இஸ்கானோட ஃபவுண்டர் ஆச்சாரியா. இவர் என்னெல்லாம் சொல்லியிருப்பாரோ இவரோட அந்த அறிவுரைகள்ல தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? அது குவிக் ரீகேப். சன்னியாசா அல்லது கர்மயோகா என்ன பண்ணணும்? சன்னியாசம் எடுத்துன்னு காட்டுக்கு போனோமா, இல்ல நம்ம வேலை வீட்லயே இருந்து எல்லா வேலையும் நம்ம டியூட்டி பண்ணிட்டே பகவான் வேண்டிட்டு அது மாதிரி பண்ணலாமா அப்படின்னு கேட்கிறேன் அர்ஜுனன். பகவானே சொல்றேன், எஸ், கர்மயோகா இஸ் பெட்டர் தன் சன்னியாசா.
கர்மயோகா இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா நம்மள மாதிரி ஒரு பாமர மக்கள், நமக்கெல்லாம் அவ்வளவு ஞானம் கிடையாது இல்லையா? நம்ம வந்து ஜஸ்ட் பேசிக் லெவல்ல தான் இருப்போம். ஒரு பேபி, ஒரு சின்ன குழந்தை வந்து நடக்கிற ஸ்டேஜ் எப்படிதான் எப்படி இருக்கும், விழுவோம், திரும்பி இருப்போம், கொஞ்ச நாள் பண்ணுவோம், கொஞ்ச நேரம் பண்ணுவோம் பக்தி, அப்புறம் பக்தி இல்லாம இருப்போம், வேற இதுல இருப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு வந்து இதுதான் கர்மயோகா இஸ் பெட்டர். என்னதுன்னா பகவானை நினைத்து எல்லா வேலையும் பண்றேன். அப்புறம் நிஷ்காம கர்மா, அதுவும் அப்படிதான். சக்காம கர்மா, நிஷ்காம கர்மான்னு சொன்னேன். சக்காம கர்மா எனக்கு வேண்டி பண்றது, என் மக்கள், என்னோட குடும்பம், என்னோட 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 அப்படி பண்றதை விட நிஷ்காம கர்மா இஸ் பெட்டர். அப்படின்னா என்னது, பகவானை நோக்கி செய்யறது. அந்த பகவானை நினைத்துண்டு எந்த செயல் பண்ணாலும் அது அந்த மாதிரி கர்மா பந்தத்தில் இருந்து விடுவிக்கிறது. என்ன பந்தம்? பாவம் புண்ணியம்ங்கிற அந்த இது பந்தத்திலிருந்து விடுபட முடியும். நமக்கு அது ரெண்டுமே வேண்டாம். ஏன்? அது ரெண்டும் இருந்தா திரும்பி இங்க உலகத்துக்கு இருப்போம். நமக்கு அது வேண்டாம். அப்ப நம்ம வந்து என்ன பண்ணணும், அகர்மம், தட் இஸ் செயலற்ற தன்மை, அது பகவானை நினைத்து பண்ணும்போது அகர்மா. இதெல்லாம் தேர்ட் சாப்டர் நான் திரும்பி ரிவிஷன் பண்ணி அது வந்துட்டே இருக்கும். அதனால உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸே ஆக வேண்டாம். அவ்வளவு கன்ஃபியூஷனா இருந்தா எகெயின் யூ கேன் திரும்பி ஆகஸ்டோட ஓபன் பண்ணியாச்சு, கேட் இஸ் ஓபன். அப்ப நீங்க திரும்பி ஆகஸ்ட் இப்பவே புக் பண்ணி வச்சிடலாம். இது ஒரு மாதிரி புரியறது, இன்னும் ஆகஸ்ட் திரும்பி வந்து இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம்னா திரும்பி லைக் ரிவிஷன் உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். அப்புறம் கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. நமக்கு இது இப்போ ஜெயில தான் இருக்கும். ஆக்சுவலி we are all in ஒரு துக்காலயம் அசாஸ்வத, இந்த வேர்ட்ஸே வரும் ஒரு ஸ்லோகத்துல. துக்காலயம்னா எனக்கு துக்கம் நிறைந்த உலகம் இது. நாட் ஓன்லி அர்த், இந்த ஃபுல் 14 உலகம் துக்கம் நிறைந்த உலகம். இது போல நிறைய அண்டங்கள் இருக்கு. அதெல்லாம் ஒரு 8 சாப்டர்ல ஒரு சாப்டர்ல எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அப்ப அதுல என்னது, இதெல்லாமே துக்காலயம். இல்ல எந்த இடத்துல போய் எந்த பிறவி எடுத்தாலும், பூச்சியா பிறவி எடுத்தாலும் சரி, அனிமலா வட்டவர் ஹியூமன் பீங், அதெல்லாம் துக்காலயம். பாக்கிறதுக்கு சூப்பர்ஃபிஷியலா பாக்கிறதுக்கு ஐம் வெரி ஹாப்பி அப்படி சொல்லலாம், நல்லா இருக்கேன் அப்படின்னு. அப்புறம் கேட்க கேட்க போன இல்ல இல்ல எனக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, துக்கம் எல்லாம் வெளியில வரும் முள்ள முள்ள. சோ நமக்கு இதுல இருந்து விடுதலை பெறணும். ஜெயில இருக்கும் இப்போ, இதுல இருந்து விடுதலை பெறலாம்னா என்னது, பகவானை நோக்கி எல்லா வேலையும் செய்யும்போது என்னது, அந்த இந்த ஞாத்வாமாம் சாந்தி முச்சதி, இது தெரிஞ்சா நமக்கு வந்து நிம்மதி கிடைக்கும். அது பார்த்தோம் நேத்து. இன்னைக்கு வந்து 6வது சாப்டர் என்னன்னு பார்க்கலாம். அஷ்டாங்க யோகா, அது ஒரு யோகா தான். அது என்னது பார்க்கலாம். அஷ்டாங்க யோகாவில் எப்படி முன்னேறது, அப்புறம் அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் 6. அஷ்டாங்கம்னா அஷ்ட அங்க, அஷ்டனா 6 அங்கம். அப்ப அதுல எப்படி ஒரு ஒரு நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இல்ல ஸ்லோகத்தோட இதெல்லாம் போட்டுட்டு உள்ள போய் பார்க்கலாம். ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும், அது நேத்தையும் பார்த்தோம். நம்ம மனசை நல்லா கட்டுப்படுத்தணும். இல்லாட்டா அது நம்ம நேத்துல எப்பவுமே அது நம்ம சொல்றது, இன்னைக்கு இன்னும் டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க. இல்லாட்டா அது வந்து நம்மள இது பண்ணும், நம்மளை கண்ட்ரோல் பண்ணும். அப்புறம் காது ஒண்ணு சொல்லும், அதை சரி சொல்லணும், கண்ணு ஒண்ணு சொல்லும், அதை சரி சொன்னா நம்ம பைத்தியம் பிடிச்சா போலதான். இந்த 6 குதிரைகள் பார்த்தோமே, அந்த மாதிரி எல்லா புலன்களையும் நம்ம அடக்கி நம்ம மனதால அடக்கணும். அந்த மனதை எப்படி நம்ம இன்டெலிஜென்ஸால அதை வந்து கண்ட்ரோல்ல கொண்டு வரணும். அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தோம். திரும்பி அதே தான் இன்னைக்கு இந்த சாப்டர்லையும் கொடுத்துருக்கோம். தோல்வியுற்ற யோகியின் இலக்கு, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ யோகி நம்மளே வச்சுக்கலாம். இப்ப நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், நம்ம 10 வருஷம் 15 வருஷம் ரொம்பவே டீப்பா போய் நல்லா பக்தி பண்ணி எல்லாம் பண்ணிட்டு நம்ம வந்து மேல் உலகத்துக்கு, பகவானோட உலகத்துக்கு போக முடியுமான்னு தெரியாது. ஏன்னா அங்க போறதுக்கு பாசிங் மார்க் இஸ் 100 out of 100. 35 பாசிங் மார்க் எல்லாம் கிடையாது. அப்ப அங்க போறதுக்கு அப்புறம் இந்த மார்க் எல்லாம் ஃபார்வர்ட் ஆகும். இப்ப நீங்களும் இந்த ஏஜ்ல இப்ப வந்திருக்கேன்னா, ஏஜ் கூட இல்ல, உங்களுக்கு இந்த ஒரு சான்ஸ் கிடைச்சு இங்க வந்திருக்கேன்னா பூர்வ ஜென்மத்தை ஏதோ நல்ல புண்ணியம் எல்லாம் பண்ணிருக்கேன்னு அர்த்தம். அதனாலதான் நமக்கு இதெல்லாம் நிறைய பேருக்கு இன்னும் வருது இல்லையே. தெரிஞ்சாலும் வர முடியாத சூழ்நிலை இருக்கும். சில பேருக்கு தெரியவே தெரியாது இந்த மாதிரி கிளாஸ் நடக்கிறதா, ஓஹோ இவ்வளவு நாளா நான் நினைச்சேன் எனக்கு தெரியல அப்படிம்பாங்க. சோ இந்த மாதிரி வந்து யோகி தான் நல்லா பண்றான், இருந்தாலும் திரும்பி இந்த உலகத்தை பிறக்க வேண்டிய சூழ்நிலை வரும். சோ அவனோட இலக்கு என்ன, நல்லா அந்த மாதிரி தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்ன அப்படிங்கிறது அதை பார்க்கணும். பக்தி யோகம் மிக உயர்ந்தது. டெஃபினட், அது ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம அதான் சொல்றோம், நேற்றுக்கும் அதான் சொன்னோம். பக்தி யோகம் தான் அடிப்படை. நம்மளோட என்னன்னா, என்ன ஞானம் வளர்த்தினாலும் சரி, கர்மா என்ன கர்மா பண்ணாலும் சரி, பக்தி பக்தி பக்தி, அது துளி பக்தி இருக்கணும். அந்த பக்தியை தான் வளர்த்திக்கணுமே தவிர பாக்கி எல்லாம் வந்து எக்ஸ்கியூஸ் தான். நீ அது பண்ணல, அந்த ஸ்லோகம் பண்ணல, நீ அந்த பூஜை பண்ணல, இந்த யாகம் பண்ணல, யஜ்யம் பண்ணல, தானம் பண்ணல, நோ ப்ராப்ளம். பக்தியோட நம்ம என்ன பண்ணாலும் அது பகவான் ஏத்துப்பார். எஸ், அதுதான் இன்னைக்கு பார்க்க போறோம். அண்ட் ஸ்டார்ட். இப்ப யோகா என்றால் என்ன? இப்போ இந்த ஆள் என்ன பண்றான், ஒரு பனி படர்ந்த ஒரு மலையெல்லாம் இருக்கு, அங்க வந்து இப்படி ஒரு கை மேல ஒரு கை கீழே, 2 காலு, துணி இல்ல, அவ்வளவு குளிர். ஆனா எவ்வளவு நேரம் நம்மளால உட்கார முடியும்? இப்படி பண்றான். அவன் என்னத்துக்கு பண்றான்னு தெரியாது. பட் இஸ் திஸ் யோகா? இது யோகா கிடையாது. யோகான்னு என்னது, இந்த மாதிரி டைம்ல வந்து பகவான் நம்ம ஒரு திங்க் பண்ண முடியுமா? ஒருத்தன் வந்து பசிச்சுன்னு இருக்கான், ரொம்ப ஒரு ரொம்ப இது என்னது ஏழை, ரொம்ப சாப்பாடே இல்ல, அவன் போயிட்டு இல்லப்பா அப்படி எல்லாம் இருக்காதே, நீ வந்து ஹரே கிருஷ்ணா சொல்லு, அவர் வந்து சாப்பாடு போடுவார்னா நீயாச்சும் ஒரு பிச்சை மண்டப்போ, நீ யாரு எனக்கு சாப்பாடு போடுறாலும் அதுதான் இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து சாப்பாடு நல்ல வயிறு, அதுக்கும் வேற முட்டை சாப்பிட வேண்டாம், வயிறு பசிக்கு சாப்பிடணும். அப்புறம் தான் பகவானோட இதெல்லாம் பண்ணணும். இவன் என்ன பண்றான், இந்த மாதிரி இருக்கும்போது அவனுக்கு வந்து பகவான் தியானம் வருமோ?
கை வலிக்கிறது கால் வலிக்கிறது தான் தோணுமே தவிர பகவான் தியானம் வராது. சோ இது யோகா கிடையாது. யோகானது மனதளவுல we have to concentrate on God. அதுதான் வந்து யுஞ்சத்தை. யுஞ்சத்தை அது சான்ஸ்கிரிட் வேர்டு. இணையறது பகவானோட இதுல இணையம், தாட்ஸ்ல இணையம். இல்ல இது இப்பதான் யோகா சென்டர் எல்லாம் ஆரம்பிச்சு இதெல்லாம் தான் சொல்லி கொடுக்குறான். இப்படி வளை அப்படி வளை, ஓடு, ஜாகிங், இந்த மாதிரி ஸ்குவாட்டிங் எக்ஸசைஸ், இந்த மாதிரி டோனிங், மசில் டோனிங். ஆனா என்ன போர்டு போட்டுப்பா யோகா. அந்த யோகா சென்டர்ல எல்லாரும் போவாங்க. என்ன சொல்லி கொடுப்பா இதுதான். இதுல ஏதாவது ஒரு எக்ஸசைஸ்ல பகவானை வந்து நினைப்பாங்களா? இல்ல, டெஃபினெட்லி. ஸோ இதெல்லாம் யோகா கிடையாது. யூ கேன் சே அஸ் பாடி எக்ஸசைஸ் வேணும். நம்ம உடலுக்கான ஒரு எக்ஸசைஸ், எஸ் அலோவ். அந்த மாதிரி பேர் சொன்னா பண்ணலாம். இவன் என்ன பண்ணிருக்காங்கனாக்கா தலையை போட்டு சுவாசம் விட முடியாம இருந்தாலும் இந்த மாதிரி என்னது அபவுட் தலை குப்புற அப்படி நின்றுட்டு பணம் பாவமேன்னு சொல்லி சில பேர் பணம் போடுவாளா இருப்பாங்க. இதுதான் முடியுமே தவிர இந்த யோகா என்ற பேரில் இந்த மாதிரி பண்றது வந்து தப்பு. திஸ் இஸ் நாட் யோகா அட் ஆல். இது நமக்கு எப்போ புரியும்? நம்ம பகவத்கீதா படிச்சாதான் முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் ஒரு யோகாவா, எனக்கு பண்ண முடியாது அப்படிதான் நினைச்சுக்கணும். இதெல்லாம் யோகா கிடையாது. இல்ல இது யோகாவா, இந்த மாதிரி இல்ல, இதுவும் யோகா இல்லை. இதெல்லாம் வந்து என்னது ஒரு பிளெக்சிபிலிட்டி வேணா சொல்லலாம். பிளெக்சிபிலிட்டி ஒரு பேலன்சிங் ஆக்ட், அந்த என்ன பேரு வேணா கொடுத்துக்கலாம். ஆனா இதெல்லாம் யோகா கிடையாது. இதெல்லாம் கிடையாது அதுதான் நிறைய வருது. ஏன்னா அதுதான் இப்போ நிறைய நடக்கிறது. யோகா சென்டர் சொல்லிட்டு இதெல்லாம் தான் பண்றாங்க. அது யோகாவே கிடையாது. இப்போ அந்த பேரு மாத்திடும். இல்ல இது யோகாவா? அந்த இதுல எல்லாம் பார்த்தா பியர் யோகான்னு எல்லாம் சில பேர் பண்ணுவாங்க. பியரை குடிச்சுட்டு யோகா பண்ணுவாங்க. அது யோகா கிடையாது. அப்புறம் இவன் என்ன பண்றா, ஒரு அனிமல், ஒரு ஆட்டுக்குட்டியை மேல வச்சு முதுகுல அது வந்து மசாஜிங்க்கு ஓகே, முதுகு வலி இருக்கு அப்ப நான் இது பண்றேன்னு ஓகே, நீ இப்ப மசாஜிங் சென்டர்னு போடுங்க. அது யோகா போட்டா தட் இஸ் நாட் யோகா. திஸ் இஸ் அப்சல்யூட்லி நாட் யோகா. இந்த மாதிரி சேர் யோகா, இப்ப இந்த பெரிய பெரிய கார்பரேட் ஆஃபீஸ்ல எல்லாம் என்னன்னாக்கா ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணி, இப்போ கம்ப்யூட்டர்ல வேலை பண்ணும்போது ரொம்ப டார்கெட், ரொம்ப டென்ஷன்ல பண்ணும்போது என்னது அவங்களுக்கு ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க. 1 hour 1.5 hours ஜஸ்ட் ரிலாக்ஸ் அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி யோகா எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க பெரிய பெரிய கார்பரேட் லெவல்ல. அது வந்து என்னது, தட் இஸ் சேர் யோகா. அந்த மாதிரி பேர் சொல்லிட்டு பண்ணுவா. ஆனா இது யோகாவே கிடையாது. பாடி வந்து ஸ்டிஃபா இருக்கும். அப்படியே உட்கார்ந்து வேலை பண்ணும்போது கொஞ்சம் ரிலாக்ஸிங் மசில்ஸ் அப்படி வேணா போடலாம். ஒரு என்ன சொல்வா, ரிலாக்ஸேஷன் டைம் வேணா போட்டுக்கலாம். ஆனா இது யோகா கிடையாது. அப்புறம் இது போல நிறைய இருக்கும். நம்ம புத்தக இதுல போச்சுனாக்கா இந்த மாதிரி எல்லாம் போட்டுப்பா. யோகா ஃபார் பிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த், யோகா ஃபார் பிரெக்னன்சி, yoga for wellness, backyard yoga, desktop yoga, yoga secrets for business success. பிசினஸ்ல முன்னேறணும், நல்ல பணம் சம்பாதிக்கணும்னா அதுக்கு ஒரு யோகாமா. அப்படி எல்லாம் இருக்காங்க நம்மள மாதிரி உள்ள மக்கள். ஓஹோ அப்படியான்னு சொல்லிட்டு வாங்கி புக்கை வாங்கி படிக்கிற புக்கு அந்த முட்டாள்கள் இருக்கா. அது மாதிரி தானே, அதனாலதான் இவங்க எல்லாம் புக்கை விற்கிறார். முட்டாள்கள் இருக்கிறது வரைக்கும் இவங்க பழிச்சு போயிட்டு இருப்பாங்க. அப்புறம் இது என்னது, சேர் யோகா. அப்புறம் கேட்ஸன், பூனைக்கு ஒரு யோகா, யோகா ஃபார் வெயிட் லாஸ், ஆபீஸ் யோகா, டென்னிஸ் யோகா, இந்த மாதிரி பலவித புக்ஸ் கிடைக்குது. இதெல்லாம் புக்ஸோட இதுதான் போட்டிருக்கு, என்னது கவர் தான் போட்டிருக்கு. தட் மீன்ஸ் இதெல்லாம் அவைலபிள். யார் எடுத்து படிக்கிறாங்க, இது எப்படி பிரிண்ட் பண்றாங்க ஒன்றும் புரியல. எனிவே, சோ அதெல்லாம் யோகா கிடையாது. அப்போ என்ன யோகா? அஷ்டாங்க யோகா தான் யோகா. அது என்னது, அஷ்டாங்க யோகானா என்னது? அஷ்டாங்க யோகா என்பது மனதை ஒருமுகப்படுத்துதல். மெயினா என்னது, மனசை ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ணீங்க. எல்லாரும் இங்க வந்திருக்கீங்கன்னா இது இஸ் ஆல்சோ பார்ட் ஆஃப் தவம் சொல்றேன் இல்லையா. ஒரு அந்த டைம்ல வரணும், நம்ம இதை அட்டென்ட் பண்ணணும்னு வரீங்க இல்லையா, இது எல்லாமே ஒரு தவம். இது ஒரு யோகா கூட நினைக்கலாம். ஆனா யோகால என்ன மூச்சு பயிற்சி எல்லாம் இருக்கும், அதுவும் நம்ம இன்க்ளூட் பண்ணலாம். நான் இப்ப சொன்னேனே, நம்ம அந்த ஜப்பம் பண்ணும்போது அது போக போக நான் சொல்றேன். அதுலயே நம்ம வந்து மூச்சு பயிற்சி பண்ணலாம். நம்ம ஜபம் பண்ணும்போது கூட நல்லா மூச்சு இழுத்துட்டு ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லும் போது என்ன 2 டைம் சொல்லலாம். சில பேரோட இன்னும் நல்லா லங்ஸ் விரியும் போது 3 டைம் கண்டினியூஸா 3 டைம் சொல்லலாம். எனக்கு எல்லாம் ஒரு 1.5 டைம் தான் வரும். அதுக்கு மேல எனக்கு வரது இல்லை. ஏஜ் ஆக ஆக இந்த லங்ஸ் குறுகி இருக்கும், அது எக்ஸ்பேண்ட் ஆகாது அவ்வளவா. சின்ன வயசுல இருக்கவங்க நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்போ நல்லா குழந்தைலாம் ஓடி விளையாடுறாங்க, அவங்களுக்கு அவ்வளவு முடியாது. அப்படி இதாகும், பிரெத்லெஸ் ஆகும். அப்பவும் விளையாடுவாங்க, திரும்பி திரும்பி விளையாடுனா அவ லங்ஸ் கேன் டேக் சோ மச் ஆக்சிஜன், தே கேன் பிரீத். நமக்கெல்லாம் கொஞ்சம் நம்ம உடம்ப தூக்கி நடக்கிறதுக்கே அப்படி ஆகும். நம்ம வயசு ஆக ஆக அந்த மாதிரி ஒரு லெவல் வந்துடும். ஏன்னா வி ஆர் நாட் யூஸ் டு. நம்ம வந்து இந்த பிரீத்திங் எக்ஸசைஸ் அதுக்கு வந்து யோகா போனோம்னே இல்லை, ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்றதே ஒன் ஆஃப் த பிரீத்திங் எக்ஸசைஸே பண்ணிடலாம். சோ அஷ்டாங்க யோகா என்பது மனதை ஒருமுகப்படுத்துதல். மெயினா என்னது, கான்சென்ட்ரேஷன் வேணும். நம்ம மனதை வந்து மைண்டை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். அது என்னது, தியானம் பண்றோம். இதுல பகவான் பண்ணணும். பகவானோட ரூபத்துல தியானம் பண்ணலாம், அவரோட மயில்பீரிய மனத்துல நினைச்சுட்டு பண்ணலாம், அவரோட ஒரு புன்னகை, அவரோட ஃப்ளூட்டு, நிக்கிற அழகு, அவரோட பீத்தாமரை எது வேணா நினைச்சுக்கிட்டு அவரோட உருவத்தை நினைச்சுட்டு நம்ம வந்து தியானம் பண்ணலாம். செறிவு, உட்கார்ந்த தோரணைகள், காற்றின் உள்சுழற்சியின் இயக்கங்களை தடுப்பது போன்றவற்றின் ஒழுங்குமுறை செயல்முறைகளால் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது. பாகவதம்ல கொடுத்திருக்கு. நத்திங் கிரியேட்டட், யாரோ எழுதியிருக்காங்க அப்படிங்கிற பாகவதம்ல 2.5.16 கொடுத்திருக்கு. சோ அது என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயில் விடப்பா.
சோ அஷ்டாங்க யோகால 8 பார்ட்ஸ். ஓகே, 8 லிம்டு, 8 பார்ட், 8 என்ன சொல்லுவாங்க பார்ட்ஸா பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து யமம். யமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரணை தியானம் சமாதி. யமம்னா என்னது? வெளிப்புற பண்புகள். அது என்னதுன்னு நெக்ஸ்ட் ஸ்லைட்ல போட்டிருக்கேன், அது படிக்கலாம். நியமம்னா உட்புற பண்புகள் என்னதுன்னு. ஆசனம் உட்காரும் விதம், எப்படி நம்ம இரெக்டா உட்காரணும், அது தியானம் பண்றது எந்த மாதிரி இடத்துல உட்காரணும் தியானம் பண்றது அந்த மாதிரி. பிராணாயாமம் தான் மூச்சு பயிற்சி. நான் சொன்னேன் இப்போ அந்த இது பண்ணலாம், என்னது ஜப்பா பண்ணும்போது இந்த பயிற்சி நம்ம பண்ணலாம். எல்லாருமே பிராணாயாமம் பண்ணலாம். அழகா அந்த ஒரு மூச்சு நல்லா எடுத்துன்னு பண்ணும்போது போயிட்டே இருக்கு, நல்லா ஒரு நோக்கு. வீல் ஆல்சோ என்ஜாய், அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் பிரத்யாகாரம், புலன்களை அடக்குது. கண்ணு காது மூக்கு எல்லாம் இருக்கு, எல்லா புலன்களையும் அடக்கி நம்ம இந்த தியானத்தை உட்காரணும். அப்புறம் தாரணை என்பது கவனத்தை உரிமித்தல். என்ன எதை பத்தி நம்ம நினைச்சிருக்கோம் அது அப்படியே போக்கஸ்ட் ஆன் தட். அர்ஜுனன் அப்ப எப்படி இருந்தார்? அர்ஜுனன் சின்ன வயசுல இருந்தே அந்த மாதிரி போக்கஸ்டா இருந்தார் இல்லையா? அது வேணும். அதுலயும் ஸ்லோகம் ஒண்ணு இருக்கு, யாருடைய மனம் ஒரு இதுல இருக்கோ அவளோட வந்து தே கேன் வின். இல்ல பல கிளைகளை அந்த தியானம் இல்லைன்னா பல கிளைகளை கொண்டது. அப்ப வந்து நம்ம அச்சீவே பண்ண முடியாது. ஒன்லி இஃப் யூ ஃபோக்கஸ் ஆன் சம்திங், அப்பதான் நம்ம வழி அந்த ஒரு இலக்குல நம்ம போக முடியும். இல்ல அங்கேயும் ஒரு ஆசை இங்கேயும் ஆசை, இதுவும் பண்ணணும் அது பண்ணனா தென் வி கேன் நாட் ப்ரொசீட் அட் ஆல். அந்த மாதிரி. சோ தியானம், அது வந்து தியான நிலை உட்கொண்டது. டோட்டலி ஃபுல்லாவே அது வந்து அப்சார்ப்ஷன் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஃபுல்லா அப்சார்ப் பண்ணி அப்படியே பக்கத்துல என்ன நடக்கிறதுனே தெரியாது. இடி விழுந்தாலும் தெரியாது, மழை பெஞ்சாலும் தெரியாது, அப்படி உட்கார்ந்துருக்காங்க. அப்புறம் ஃபைனல் என்னது சமாதி, ஒருமித்தல், ஒருங்கிணைப்பு. இதெல்லாம் நம்ம நிறைய சமாதி எல்லாம் கேட்டிருக்கோம் இல்லையா? நிறைய ஆச்சாரியர்கள்லாம் சமாதி எடுத்துக்கிட்டாங்க அப்படிலாம் நம்ம கேட்டிருக்கோம். ராகவேந்திரர் நிறைய அந்த மாதிரி நம்ம கேட்டிருக்கோம். அவங்க எல்லாம் வாலண்டரிலி தே ஹவ் கிவன் அப் தேர் அவர் லைஃப்ஸ், அப்படியே விட்டுருக்காங்க. அவங்க அப்படியே தியானத்துல உட்கார்ந்து சமாதி நிலைக்கு அப்படியே போயிட்டாங்க. அவங்களால முடியும், நம்மளால முடியுமா? முடியாது. அட்லீஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்? யமம் பண்ணலாம், நியமம் பண்ணலாம், ஆசனம் உட்கார விதமும் பண்ணலாம், பிராணாயாமம் பண்ணலாம், கொஞ்சம் பிரத்யாகாரமும் பண்ணலாம். கொஞ்சம் தான், ஃபுல்லா எல்லாம் பண்ண முடியாது, பட் ட்ரை பண்ணலாம். தாரணை வரைக்கும் பண்ணலாம். தியானம் கூட இந்த லெவல்ல முடியாது, பட் தாரணை இந்த இவ்வளவு இதாவது நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். அது என்னதுன்னு சொல்லிட்டு டீட்டெயில் போட்டிருக்கேன். அஷ்டாங்க யோகா. யோகா என்பது வெறும் உடல் பயிற்சி அல்ல. யோகா என்ற வார்த்தை யுஜ் என்ற சம்ஸ்கிருத மூலத்திலிருந்து வந்தது. யுஞ்சத்தே அனேன இதி யோக. அதாவது யோகா என்பது பரமாத்மாவுடன் இணைவது, ஒன்றிணைப்பது அல்லது பிணைப்பது. அஷ்டாங்க யோகா என்பது யோகாவின் 8 உறுப்புகள். இதயத்தில் உள்ள அவரது வடிவத்தை தியானம் செய்வதன் மூலம் பரமாத்மாவுடன் இணைக்கும் 8 படி செயல்முறைகள் ஆகும். யமான என்னதுனாக்கா முதல், அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அது என்னது? உண்மை பேசுதல், அஹிம்சை, பேராசை எல்லாம் இருக்கக்கூடாது, கண்டனம் மற்றும் திருடுவதை தவிர்த்தல். இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். எல்லாமே சேர்த்து போட்டதுனால உண்மை தவிர்க்கணுமா, அஹிம்சை உண்மை வந்து வேற இதுல வந்து, பட் அண்டர்ஸ்டாண்ட் இல்லையா எல்லாருக்கும்? இந்த மாதிரி இருக்கும் போது இதுதான் வந்து யமா, வெளிப்புற தவிர்த்த ஆகிய 5 வெவ்வேறு நெறிமுறை கொள்கைகளை கொண்டுள்ளது. அடுத்து நியமம். இதெல்லாம் யமால வருது. நியமம் என்னது? எனப்படி 2வது உறுப்பு சுய உணர்வு. நான் யார்? நான் இந்த உடல் அல்ல, ஆத்மா. இது வந்து எப்போ நமக்கு வந்து வந்துட்டே, அது வந்து we should always remember. ஏன்னா அப்பதான் நமக்கு வந்து கோபம் வராது. யாரோ என்னை பத்தி அப்படி சொல்லிட்டான், அவன் எப்படி என்னை பார்க்காம போயிட்டான், நான் வந்து அப்புறம் என்ன வந்து கவனிக்கவே இல்லை, எனக்கு மரியாதை இல்லை, இதெல்லாம் சொல்றோமே, இதெல்லாம் விட்டு போயிடும் நமக்கு. ஏன்னா நம்ம தான் உடலே இல்லையே, நம்ம தான் ஆத்மா. ஒரு உடல் ஒரு போர்வை போட்டிருந்தா போல ஒரு ட்ரெஸ் தான் போட்டுருவோம். அந்த மாதிரி சுய உணர்வு, நாம் யார், அது வந்து தெரிஞ்சுக்கணும். அப்புறம் தவம், மன நிறைவு, வழிபாடு மற்றும் தூய்மை ஆகியவற்றை கொண்டுள்ளது நியமா. அடுத்த ஆசனம் எனப்படும் 3வது உறுப்பு. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒருவர் நிதானமாகவும் நிலையாகவும் சௌகரியமாகவும் அசையாமல் உட்காரும் தோரணை. ஆனா இன்னமும் நிறைய கொடுத்திருக்கு. பர்பட்டை நீங்க வந்து புக்கு வாங்கினா அந்த பிரபுபாதோட பர்பட்டையும் இன்னும் நிறைய கொடுத்துருக்கு. என்ன மாதிரி உட்காரலாம், குஷாகிராசன் இருக்கும், அதுல உட்காரணும். அந்த ஸ்லோகத்திலே வரும். ஏன்னா ஸ்லோகத்தோட மீனிங் தான் அது. ரொம்ப உயரமாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கீழாயும் இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து அந்த மாதிரி சௌரியமா உட்கார போல இருக்கும். ஏன்னா ரொம்ப குசா கிராஸ் போட்டு மான் தோல் போகணும். ஏன் மான் தோல் அப்படின்னா ஒரு லிவிங் மானை போயிட்டு கிளீன் பண்ணி அந்த மாதிரி கிடையாது. இறந்து போயிருக்கும் இல்லையா, காட்டுல என்ன இருக்கும், இறந்து போன இதெல்லாம் இருக்கும், அனிமல்ஸ் எல்லாம் இருக்கும். அப்ப அந்த வேற அனிமல்ஸ் என்ன பண்ணுவாங்க, வைல்ட் அனிமல் உள்ள உள்ளதெல்லாம் சாப்பிட்டுட்டு போயிடும். அப்ப அந்த தோல் அப்படியே இருக்கும். அந்த தோலை வந்து இவங்க யூஸ் பண்ணுவாங்க. அது போட்டு என்ன சாஃப்டா இருக்கும். அவங்க மிருகங்களோட அந்த மான் தோல் எல்லாம் கொஞ்சம் சாஃப்டா இருக்கும். அது போட்டுன்னா என்னன்னாக்கா ரொம்ப நேரம் அவங்க வந்து பிராக்டிஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிராக்டிஸ்னா என்ன, ரொம்ப நேரம் அவங்க வந்து இது ஜப்பா பண்ணி அசங்காம உட்காரும்போது என்ன கொஞ்சம் சாஃப்டா இருக்கணும். இல்லாட்டி என்ன கால் வலிக்கிறது, அங்க குத்துறது, இது கடிக்கிறது, அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப மேல இருந்தாலும் தூங்கி போய் விழுறதுக்கு சான்ஸ் இருக்கும். அதனால ரொம்ப மேலே இருக்கும், அப்ப பட்டுடும்.
ரொம்ப கழியா இருந்தாலும் எறும்பு அந்த 27 அது இதெல்லாம் கொட்டும் அந்த மாதிரி. சோ நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ அதனால ஆசனம் வந்து கொஞ்சம் நன்னாவே கொடுத்துருக்கு, எல்லாமே நல்லா டீப்பா கொடுத்துருக்கா. சோ அது வந்து அது ஃபாலோ பண்ண, தட் இஸ் தேர்ட் ஸ்டெப். அப்புறம் பிராணாயாமம், இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, அல்லது மூச்சு பிராணாயாமா அல்லது மூச்சு கட்டுப்பாடு எனப்படும் 4வது உறுப்பு உள்வரும் மற்றும் வெளியேறும் சுவாசம். அது நான் சொன்னேன், இப்ப நம்ம வந்து ஜப்பா பண்ணும்போதே we can practice பிராணாயாமா. பிரத்யாகாரம் எனப்படும் 5வது உறுப்பு புலன்களிலிருந்து விலகுதல். அப்ப புலன் என்னெல்லாம் வந்து புலன் கூற நம்ம என்னது ஐம்புலனை வந்து திருப்திப்படுத்துறதுக்கு படுத்தாம நம்ம வந்து அதுல விலகி இருந்து அதெல்லாம் க்ளோஸ், கண்ணை க்ளோஸ் பண்ணலாம், காதெல்லாம் க்ளோஸ் பண்ண முடியாது. சோ மனசால நம்ம ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணாதான் காதெல்லாம் க்ளோஸ் ஆயிடும், அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் தாரணம் எனப்படும் 6வது உறுப்பு மனதை ஒருமுகப்படுத்துவது. தியானம் அது வந்து எனப்படும் 7வது உறுப்பு மனதை செயல்முறையாக நிலைநிறுத்துவது. சமாதி எனப்படும் 8வது உறுப்பு பரமாத்மாவுடன் தன் நினைவிழந்த நிலையில் முழுமையாக ஒன்றிணைதல். இது வந்து லாஸ்ட் தியான சமாதி வந்து நம்மளுக்கு இந்த லெவலுக்கு நமக்கு முடியாது, பண்றவங்க இருக்காங்க, பட் நம்ம லெவலுக்கு இதெல்லாம் ஆரம்பிக்கலாம். யமா நியமா ஆசனா பிராணாயாமா பிரத்யாகாரா, அதுவும் பண்ண முடிஞ்சா பண்ண முடியறதுக்கு ட்ரை பண்ணும், தாரணா வரைக்கும் கொண்டு போகலாம். This is அஷ்டாங்க யோகா. சோ இந்த யோகத்தை நம்ம பண்ண முடியுமா? தாராளமா பண்ணலாம். எப்படி பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் நிஷ்காம கர்மா ஆரம்பிக்கணும். அப்படின்னா என்னது? பகவானை நினைத்து பண்றது. எனி ஒர்க் யூ டூ பகவானுக்கு நான் வந்து அர்ப்பணம் பண்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் தான் பண்றேன், அதோட அவுட்கம் என்னது? அது பகவான்கிட்ட நான் விட்டுட்டேன். பட் நான் வந்து 100% நான் வந்து ஐ வில் டூ எஃபர்ட்ஸ். குழந்தைகளை பராமரிக்கிறதா இருக்கட்டும், இல்ல வேலைக்கு போறதா இருக்கட்டும், இல்ல ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கிளாஸ்ல யார் இருக்காங்க தெரியாது, அவங்களா இருக்கட்டும், நல்லா படிக்கணும்னா படிக்கிற செயல நல்லா படிச்சோம். 100% we should give our எஃபர்ட்ஸ். எவ்வளவு மார்க் வரும், அதனால நான் பாஸ் ஆவேனா, எனக்கு ஜாப் கிடைக்குமா, ஹையர் பதவி கிடைக்குமா, இந்த ஆங்ஸைட்டியே வேண்டாம். சோ அந்த மாதிரி விட்டுணும், எல்லாம் பகவான் பார்த்துப்பாரு. ஆனா நம்மளோட எஃபர்ட் போட்டுனே இருக்கும். அப்புறம் என்னது? ஞானத்தை வளர்த்துக்கணும். அடுத்த ஸ்டெப் ஞானத்தை வளர்த்துக்கணும். இந்த மாதிரி ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ், பகவத்கீதா இல்ல வேற என்ன கிளாஸ் எல்லாம் நம்ம இதை நிறைய கிளாஸஸ் போடும், உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வரும். ஏன்னா இப்போ புக் ரீடிங்லாம் இருக்கு, நிறைய பிரபுபாத புக்ஸ் எழுதியிருக்காரு. அதை ரீட் பண்றதுக்குன்னே வந்து ஒரு நாங்க வந்து ஜூம் மீட்டிங் போட்டு அது எல்லாமே அட்டென்ட் பண்ணோம் எல்லாரும். சோ அந்த மாதிரி வந்து ஞானத்தை வளர்த்துக்கிறதுக்கு அதுவும் we should try. அதுக்கப்புறம் வந்து அஷ்டாங்க யோகா, இப்ப நம்ம சொன்னோமே யமா நியமா பிராணாயாமா பிரத்யாகாரம், சோ அதுவும் பண்ணு. சோ அப்புறம் என்னது? இதெல்லாம் எங்க கொண்டு போய் லாஸ்ட்ல எங்க கொண்டு போய் விட நம்மள பக்தி யோகத்தை முதல்ல இருந்தே பக்தி தான். பக்தியில முன்னேறி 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 ஃபைனலா எல்லாம் எங்க கொண்டு போய் கல்மினேட் ஆகும்? எல்லாம் பக்தி யோகத்துல போய் முடிவு பெறும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பக்தி யோகம் அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லை, தட் இஸ் அல்டிமேட்டம். அது பகவானோட போறதுக்கு அந்த ஆல்மோஸ்ட் கேட்டுக்கு வந்தாச்சு, பகவானோட உலகத்துக்கு போறதுக்கு அந்த இலக்குல வந்துட்டோம்னு அர்த்தம். 6.10 யோகி யுஞ்சீத சததம் ஆத்மானம் ரஹசி ஸ்திதஹ ஏகாகீயத சித்தாத்மா நிராஷிர் அபரிக்கிரஹ. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமையுணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். தமிழ் கிளியரா போட்டிருக்கு, ரொம்ப எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை, ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். ஏன் 6.10 ஆரம்பிச்சோம்னா நம்ம வந்து யமா நியமா அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்புறம் திரும்பி 6.1 இருந்து ஆரம்பிக்கலாம். அதனால இந்த யமா வந்து ஃபர்ஸ்ட் போட்டிருக்கு. சோ திஸ் இஸ் வாட் இஸ் யமா. யமா வந்து இந்த இதுலயே கொடுத்துருக்கு, ஸ்லோகத்துல கொடுத்துருக்கு, அதோட மீனிங் இதுதான். எஸ். அடுத்தது நியமம். நியமால என்ன வருது? யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்த சேஷ்டஸ்ய கர்மசு யுக்த ஸ்வப்னாவபோதஸ்ய யோகோ பவதி துக்கஹ. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன். எல்லாமே ஒரு கண்ட்ரோல்டா இருக்கணும். எப்ப வேணா உண்டலாம், எப்ப வேணா உறங்கலாம் இல்லை, there is a system. அதுவும் நம்ம பகவத்கீதால சொல்லியிருக்கா. கமிங் இனிமே வரப்போற சாப்டர்ஸ் அதுவும் சொல்லியிருக்கு. So you can attend all the classes, you will come to know. அப்ப உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை அதுவும் பண்ணலாம். ஆனா எப்ப பண்ணோம், எத்தனை பண்ணோம், எவ்வளவு பண்ணோம், எந்த நேரத்துல பண்ணலாம் ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். இந்த மாதிரி கண்ட்ரோல்டா இருக்கிறவனுக்கு என்ன எல்லாம் தெரிஞ்சு போச்சுன்னா அவன் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு துக்கம் எல்லாம் இல்லாத வாழ்க்கையை அவன் வாழ முடியும். அடுத்தது ஆசனம். இதுலயே போட்டிருக்கேன். शुचो देशे प्रतिष्ठाप्य स्थिरम् आसनमात्मनः नात्युच्छरितं नाति नीचं शैलाजिन कुशोत्तरं तत्रैकाग्रं मनः कृत्वा यदचित्तेन्द्रियक्रियः उपविश्यासने भुञ्ज्यात् யோகம் ஆத்ம விசுத்தையே. இதுல என்ன கொடுத்திருக்கு? யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி, அதுக்கு குஷா கிராஸ் போட்டிருக்காங்க. அப்ப இதுல வரும், இதுல என்ன போட்டிருக்கு? குஷா கிராஸ் போடல, குஷா கிராஸ் எல்லாம் இது இங்கிலீஷ் போட்டா கிராஸ்.
இதான் புஷோத்தரம். அது தெரியாது எந்த வேர்டுன்னு அந்த போட்டிருக்கோம். புஷாக இதுதான் தர்பை புல். நல்ல தர்பை புல் எல்லாம் பரப்பி அதனை மாந்தோலாலும் மென்மையான துணியாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் அதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். இதெல்லாம் பண்ணணும். ஆசனம்னா ஜஸ்ட் எங்கேயோ இப்படி உட்கார்ந்தேன், சிலப்ப இப்படி உட்காந்து கால் இப்படி வச்சனே, அந்த மாதிரி சாஞ்சு உட்கார்ந்தேன் கால் நீட்டி, அதெல்லாம் கிடையாது. இதே போஸ்னா இதே போஸ்ல உட்கார்ந்து பண்ணணும். அதுக்கு அவன் வந்து ஆசனம் எப்படி தயாரிக்கணும், எப்படி உட்காரணும், அந்த மாதிரி போட்டிருக்கு. எல்லாம் பகவத்கீதையில கொடுத்துருக்கோம். ஓகே, சோ அதான் நம்ம படிக்கிறோம். நம்ம வேற யாரும் கன்காக்டட் ஸ்டோரியே கிடையாது. நடுவுல யாரும் பூந்து நான் என்னோட இதை நான் கொஞ்சம் ஆட் பண்றேன்னா பண்ணவே முடியாது. எக்ஸாக்ட்லி என்ன பகவத்கீதால பகவான் என்ன சொல்லியிருக்காரோ அதுதான் நம்ம படிக்கிறோம். அப்புறம் இது என்னது பிராணாயாமம். இப்ப மூச்சு பயிற்சி சொன்னீங்க, அதான். ஸ்பர்ஷான் கிருத்வா பாஹ்யாம் சதுஷைவாந்தரே ப்ருவோஹோ பிராணாபானோ சமோ கிருத்வா நாசாபியந்தர சாரிணோ யதேந்திரிய மனோ புத்திர் முனிர்மோக்ஷ பராயணः விகதேச்சா பய க்ரோதோ யஸ் சதா முக்த ஏவச. எல்லா புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி புருவ மத்தியில், புருவத்தோட இந்த ஐப்ரோஸோட மத்தியில் கண்களையும் பார்வையும் நிறுத்தி நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறான். இந்த மாதிரி பண்றவனுக்கு ஆசையே இருக்காது, எல்லாம் விட்டு போயிடும். ஆசைகள் விட்டு போயிடும், பயம் இருக்காது, கோபம் வராது. அந்த மாதிரி எல்லாத்தையும் முக்தி பெற்று விடுவான். அவனுக்கு அதெல்லாம் வராது. எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே. ஏன்னா அதான் கோபம் இல்லை, ஆசைகள் இல்லைன்னா அப்புறம் என்னது? ஆசை இருந்தா கோபம் வரும். ஒண்ணுமே இல்லாதவன அப்படி நல்லா ஹாப்பி லைஃப் அவன் லீட் பண்ண முடியும். பகவான் என்ன நினைத்துட்டு எவ்வளவு மணி நேரம் எவ்வளவு நாள் வேணா உட்காந்து பண்ணிட்டு இருக்கிறது ரெடி. ஆனா நம்மளால முடியுமா? அதுதான் கொஸ்டின். நம்மளால இப்போத்த லெவல்ல பண்ண முடியாது. அப்போ இது வந்து திஸ் இஸ் ஆசனம். சாரி, ஆசனா எடுத்தேன். பிராணாயாமம். அடுத்து பிரத்யாகார. பிரத்யாகார யுஞ்சன்ன ஏவத் சதாத்மானம் யோகி நியதமானச சாந்திம் நிர்வாண பரமா மத்சம்ஸ்தாம் அதிகச்சதி. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையராது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதிக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை, கிருஷ்ணலோகத்தை அடைகிறான். இதெல்லாம் பண்ண என்ன ஆயிடும்? அவன் வந்து இங்கே அவன் வந்து முக்தி பெற்ற போல ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னது? அவன் இருக்கே சரீரம் இருக்கே, அந்த சரீரம் எல்லாம் விட்டுட்டு உள்ள ஆத்மா, அந்த சூக்ஷ்ம சரீரம் இருக்கே, எங்க போகணும்? எல்லாம் பகவான் உள்ளத்துக்கு போய்விடும். இல்லாட்டா திரும்பி வேற ஒரு உடல் எடுத்துன்னு இங்க பிறக்கணும். அந்த மாதிரி லெவலுக்கு வந்து. அப்புறம் தாரணம். எது நான் சொன்னேன், கொஞ்சம் கஷ்டம் நமக்கு. ஆனா பண்றவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதான் என்னது பாக்கலாம். யதா விநியதம் சித்தம், சித்தம் இல்ல சித்தம் தான். ஆத்மன் ஏவாவதிஷ்டதே நிஸ்பிருஹ சர்வ காமேபியோ யுக்த இத்யுச்யதே ததா. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு, இன்னும் ஆசை இருக்காதா? கோபம் வராது. ஆசை இல்லைன்னா கோபம் வரும். ஜட ஆசைகளில் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும்போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். இது தாரணோட ஸ்லோகத்தோட மீனிங். இது சமாதி. தியானா இருக்கேன், தியான சமாதி. ஓகே, தியானம். யதா தீபோ நிவாதஸ்தோ நீங்கதே சோபமா ஸ்மிருதா யோகினோ யத சித்தஸ்ய யுஞ்சதோ யோகமாத்மனः. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனம் எப்படி இருக்கணும்? அசையா ஒரே நிலையா அப்படி இருக்கணும். நம்ம மனது அந்த மாதிரி இருக்க முடியுமா? இப்ப கிளாஸ் அட்டென்ட் பண்ணும் போதே எவ்வளவு டைம் எங்கேயோ சுத்திட்டு வரும். திரும்பி நம்ம தான் எடுத்து வரணும் மனசு. ஏன்னா மனசு கட்டுப்பாட்டுல இருக்காது. ஆனா இந்த மாதிரி யோகியானவனோட மனசு எப்படி இருக்குமா? அப்படியே தீபம் வந்து காற்றுல அசையாம அப்படி எரிஞ்சுட்டே இருக்குமே, அது போல அவனோட எப்படி இருக்கும்? மனசும் அந்த மாதிரி இருக்கும். காற்று வீசாத இடத்தில் தீபம் அசையாமல் இருப்பதை போல் மனதை அடக்கிய யோகி திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான். இன்னைக்கு நிறைய நான் பண்ண போறேன், அப்புறம் இன்னொரு நாளைக்கு இல்லை, இன்னைக்கு மூடு இல்ல, பண்ணல, ஜப்பா பண்ணல, அந்த மாதிரி இல்லாம தினமும் நித்தியமும் அவன் வந்து அந்த அப்படியே கான்சன்ட்ரேஷனோட பண்ணிட்டு. இது வந்து 6:20 to 23 எல்லாமே சேர்த்து போட்டது. யத்ரோ பரமதே சித்தம்
நிருத்தம் யோக சேவையா யத்ர சைவாத்மனாத்மானம் பஷ்யன்னாத்மனி துஷ்யதி சுகமாத்யந்திகம் யத்தத் புத்திக்ராஹ்யமதீந்திரியம் வேதி யத்ர ந சைவாயம் ஸ்திதஸ்சலதி தத்வதः யம் லப்த்வா சாபரம் லாபம் மன்யதே நாதிகம் ததः யஸ்மின் ஸ்திதோ ந துக்கேன गुरुणापि विचाल्यते तं विद्या दुःख संयोग वियोगं योग संचितं न निश्चयेन योक्तव्यो योगो अनिर्विण्ण चेतसा. இது அடிக்கடி படிக்க மாட்டோம். இந்த ஸ்லோகம்லாம் அடிக்கடி நம்ம வந்து ரெகுலரா படிக்காததுனால கொஞ்சம் கரடு முரடா இருக்கும், நமக்கு தோணும். ஆனா ரெகுலரா படிக்கிறவங்களுக்கு சரளமா வரும். நான் வந்து அந்த மாதிரி பழகல. ஓகே, சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பு, தான் யார் என்று கண்டு எல்லாம் செல்ஃப் ரியலைசேஷன் வந்துடும். அந்த மாதிரி தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனில் இருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். நமக்கு எவ்வளவு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. நம்மளை உணர்றதுக்கு ஒருத்தருக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். எல்லாருக்கும் இதெல்லாம் வராது, புரிஞ்சுக்கிறதே கஷ்டம். அதனாலதான் திரும்பி நம்ம வந்து கிளாஸ் ஏன் அட்டெண்ட் பண்றோம்னா இன்னும் இந்த அடுத்த கிளாஸ் இன்னும் கொஞ்சம் கூட புரியும். ஏன்னா ஆல்ரெடி ஒரு வாட்டி கேட்டாச்சு, அடுத்த வாட்டி இதுதான் மாத்த சொல்றாங்களா இப்ப புரியும். ஏன்னா அவளோட அண்டர்ஸ்டாண்டிங் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒருத்தர் நம்ம ஒரு கெப்பாசிட்டிக்கு தகுந்தா போல நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம். சோ இந்த மாதிரி ஒருத்தர் அவ பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். நம்ம ஜப்பா பண்ணும்போதே அதை வந்து அனுபவிக்கலாம். உள்ள நீங்க ஜப்பால நாங்க இப்ப அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் ஜப்பாக்கு. ஏன்னா ஜப்பா தான் இம்பார்ட்டன்ட். ஸ்லோகாலும் வரும், ஆஃப்டர் ஆல் சான்ஸ்கிரிட் தானே, எல்லாம் படிக்க வந்துடும். ஜப்பா பண்றதுலாம் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், மூச்சு திணறா போல இருக்கும். 108 நிலம் கேட்கறவங்க இருக்கா. அப்புறம் எல்லாம் பார்த்தா 16 ரவுண்டு, ஒரு ரவுண்ட் இஸ் 108 டைம்ஸ். அது போல 16 ரவுண்ட் மினிமம் ரவுண்டே பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால வந்து அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கணும்னா நம்ம போய் முதல்ல அது வராத ஆனந்தம் பண்ண வந்து அப்புறம் ஆனந்தத்தை அனுபவிக்கணும். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதில்லை. இதை விட உயர்ந்த லாபம் ஏதும் இல்லை என்று நினைக்கிறான். ஆஹா, இதோட பிளஸ், உனக்கு கோடி பணம் தரேனால எப்பப்பா அதெல்லாம் வேண்டாப்பா, நான் இப்ப ஒரு நல்ல ஆனந்தத்துல இருக்கேன். உடை இருக்காது, ஒரு வீடு இருக்காது, ஒண்ணும் இருக்கு, சாப்பிடறதுக்கு இருக்காது, பட் யில் பி இன் பிளிஸ். அவனுக்கு ஒரு கவலையும் இல்லாம ஒரு ஆனந்தத்தை இருக்கும். அதுக்கு வந்து பணம் கொடுத்தா கூட ஈடாகாது. அந்த மாதிரி அவன் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. சோ தட் இஸ் லாஸ்ட் ஸ்டேஜ். அதுக்கெல்லாம் போனோம்னா ரொம்ப அந்த ஸ்டேஜ்ல நம்ம இப்போதைக்கு போக முடியாது. போறதுக்கு ட்ரை பண்றது தாராளம், ஆல் த பெஸ்ட் பண்ணலாம். நிறைய பேர் பண்றாங்க, நம்மளும் இப்பதான் ஆரம்பிக்க போறது. 6.1 நம்ம படிக்கலாம். श्री भगवान उवाच अनाश्रित कर्म फलम कार्यम कर्म करोति स सन्यासी च योगी च न निरग्निर्न चाप्रियः. இப்ப பகவான் சொல்றார், பகவான் உவாச்ச, பகவான் சொல்கிறார். என்ன சொல்றார்? செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சன்னியாசியும் உண்மையான யோகியுமாகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. அப்படின்னா என்னது? ஒரு ஃபார்மர் இருக்க அந்த பிக்சரை பார்த்தா நமக்கு தெரியும். டெய்லி உழவு தொழில் யார் இந்த ஃபார்மலா இருக்கும், அவங்களுக்கு வந்து நேற்றுக்கு தான் உழவு பண்ணியாச்சு, இன்னைக்கு ஒரு வாரம் அப்புறம் தான் போறேன் அப்படி சொல்ல முடியாது. டெய்லி எஸ்ட் போ, இதெல்லாம் என்ன ப்ராசஸ் சொன்னா அதெல்லாம் பண்ணலாம். இல்ல நேற்று வந்து நெல்லு கம்மியா தான் வந்தது, இன்னைக்கு எதுக்கு நான் பண்ண, அந்த மாதிரி நேற்றுக்கு தான் நிறைய பண்ணிட்டேன் அப்ப இன்னைக்கு என்னத்துக்கு போகணும், அந்த மாதிரி எல்லாம் என்னாம அவனோட டியூட்டி, அவரோட என்ன பலன் எவ்வளவு கிடைச்சது என்ன ஏது ஒண்ணும் பார்க்காம he will just do his duty. அந்த மாதிரி நம்மளோட ஒரு டியூட்டி எப்படி பண்ணுவோம்? ஆஸ் அ கர்மா நம்மளோட வந்து டியூட்டி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும், கடமைக்காக பண்ணணும். அதோட என்ன ரிசல்ட், அதனால ஏதோ பிரயோஜனமா, அதெல்லாம் நம்ம பார்க்கவே வேண்டாம். அவன் தான் ஆக்சுவல் சன்னியாசி. முன்னாடி பார்த்தோம், திரும்பி ரீட்ரேட் பண்ணிட்டே இருப்பார் ஒரு ஸ்லோகத்துக்கு, என்ன நமக்கு புரியறதுக்கு. அப்புறம் என்ன, அது வந்து அவன் தான் ஆக்சுவலி சன்னியாசி. பட் சில பேர் சன்னியாசி சொல்லிட்டு என்ன பண்றாங்க, நான் என்ன 10 வருஷமா நான் யோகால இருக்கேன், 10 வருஷமா சன்னியாசி பண்ணிருக்கேன். அப்ப இந்த வேலி மூட்டுறது என்னது, இந்த சின்ன அந்த ஸ்லோகம் பண்றது, ஒரு யாகம் பண்றது, ஒரு 10 மினிட்ஸோட யாகம், அதெல்லாம் எனக்கு பண்ண வேண்டாம். பிகாஸ் நான் தான் அவ்வளவு தேர்ச்சி பெற்றுட்டேன். நோ, அந்த மாதிரி பண்றவன் எல்லாம் சன்னியாசியே கிடையாது. அவனுக்கும் என்னது பண்ணதான் வேணும், வேள்வி பண்ணதான் வேணும்னாக்கா அது நித்திய கர்மாவா அது பண்ணிதான் தீரும். இப்ப நமக்கெல்லாம் என்ன சொல்லியிருக்கு, ஜப்பா ஒரு ரவுண்ட் ஒரு மாலையாவும் பண்ணும். அதனாலதான் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்ல தெரியாதுன்னு சொல்லிட்டு நம்ம கிளாஸ்ல ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ கிளாஸ்லயே நீங்க வந்து யாராவது எடுத்து சொல்றாங்கன்னா நம்ம கூட சொல்லும் போது ஒரு தெரிஞ்சு போயிடும், ஓ இப்படிதானா, சரி ஈஸியா இருக்கேன்னு சொல்லிட்டு வீட்லயே பிராக்டிஸ் பண்ணலாம். இல்ல கிளாஸ்லயே வந்து உங்களுக்கு பண்ணணும்னாலும் நீங்க பண்ணணும். இது வந்து ஒரு ட்ரைனிங் தான் நம்ம வந்து ஜப்பாவோட ஆரம்பிச்சோம்.
ஓகே. அப்ப என்னது சன்னியாசிங்கிறோம். ஆக்சுவல் சன்னியாசி தாடி எல்லாம் வளர்த்துன்னு மலைக்கு மேல இருக்கான். ஆனா நான் தான் இவ்வளவு வருஷமா நான் வந்து சன்னியாசியா தான் இருக்கேன். அப்ப நான் சின்ன சின்ன இந்த இதெல்லாம் வேள்வி மூட்டாம நான் வந்து ஐ கேன் மேனேஜ் அப்படின்னா நோ, ஹி ஹஸ் டு டு. அவன் என்ன பெரிய பதவி, எவ்வளவு வருஷமா அவன் வந்து சன்னியாசியா இருந்தாலும் அவனுக்கு வந்து அந்த பேசிக் அதெல்லாம் பண்ணிதான். எஸ் பந்துர் ஆத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனா ஜிதः அனாத்மனஸ்து சத்ருத்வே வர்த்தேதாத்மைவ சத்ருவத். மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். மனதெல்லாம் கேட்கும். மனசு வந்து இந்த புலம் இல்லையா, கண்ணு இல்லையா, அது பார்க்கணும்னு ஆசைப்படுறது அப்படின்னு. ஓ அப்படியா, சரி அந்த பிக்சர் பார்க்கலாம். இல்ல அந்த மூக்கு இல்லையா, வேணும் வாசனை பொருள் என்னோ சம்திங், இல்ல வாயிலே என்னோ சாப்பிட டேஸ்ட் பார்க்கறதுக்கு வெயிட் பண்றது. ஐ ரியலி வாண்ட் டு ஈட் அப்படின்னு சரி சாப்பிடலாம். எப்ப வேணா சாப்பிடலாம், எப்ப வேணா தூங்கலாம், எப்ப வேணா என்ன வேணா பார்க்கலாம். அந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாம இருந்ததுன்னா என்ன ஆகும், அந்த மாதிரி மனசு நம்மளுக்கு பெரிய எதிரி ஆயிடும். ஏன்னா அதுக்கெல்லாம் எஸ் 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 சொன்னா அது ஈட்டி போட்டு குத்துரா போல ரெடியா இருக்கும். ஆனா நம்ம மனசை கட்டுப்படுத்தணும்னா என்ன ஆயிடும், அது நம்ம மாஸ்டர், அது வந்து சர்வன் மாதிரி எஸ் மாஸ்டர்னு இருக்கும். அப்போ அது வந்து நம்மளோட ஃப்ரெண்ட் ஆகும். அந்த மாதிரி அவன் சிறந்த நண்பன் ஆகும். இப்போ மனசை நம்ம எப்படி வச்சுக்கணும், சிறந்த நண்பனாதான் வச்சுக்கணும். என்ன மனசு should be under our control. दुयोगो अस्ति न चैकान्तं मन अनश्नतः न शादि स्वप्नशीलस्य जाग्रतो नैव च अर्जुन. அர்ஜுனா, எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, அத்தகையோன் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை. திஸ் இஸ் ஒன் ஆஃப் த வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. நமக்கு பாயிண்ட் டு பி நோட்டட். யாரு வந்து இல்ல இல்ல கொஞ்சம் கம்மியா தூங்கினா போறோம், எனக்கு காலையில இருந்து இது என்னது காலையில இருந்து எனக்கு வேலை இருக்கு, ராத்திரி நல்லா உழைச்சு ரொம்ப உழைச்சு 2 hours தூங்கினா போறோம். அந்த மாதிரி போது கொஞ்ச நாள் ஆனா என்ன ஆயிடும், இதே வீக்காவே போயிடும், உடம்பு வீக்கா விடும். அப்புறம் என்ன மருந்து வந்து இதாகாது, என்னது இட் வில் நாட் ஒர்க் ஆன் அவர் பாடி. அப்போ தூங்குற நேரம் தூங்கதான் வேணும், என்னது வேலை செய்யற நேரத்துல வேலை செய்யதான் வேணும். அப்ப என்னது யாரு மிகவும் குறைவாக, அப்புறம் மிகவும் ரொம்பவே தூங்குவாங்க சில பேர். அது நமக்கு எல்லாருக்குமே இது சோம்பேறி நம்ம தான் சொல்றோமே. அந்த மாதிரி இல்ல குறைவாக சாப்பிடறானோ இல்ல அதிகமா சாப்பிடறானோ அந்த மாதிரி உள்ளவாளுக்கு தான் யோகி ஆவறதுக்கு சான்ஸே கிடையாது. அப்ப நம்ம என்ன பண்ணிடணும், இப்பல இருந்து ரெகுலேட் அவர் ஈட்டிங் ஹேபிட்ஸ் அண்ட் ஸ்லீப்பிங் பேட்டர்ன் ஆல்சோ நம்ம வந்து ரெகுலேட் பண்ணணும். எவ்வளவு மணிக்கு தூங்கணும், நம்ம வீட்டுல 10 மணி 11 மணி ஆனாலும் வழக்கு இருந்துட்டே இருக்கணும். ஓகே 11 மணிக்கு தூங்குங்க, அப்ப லேட்டா தான் முழிப்பு வரும். அட்லீஸ்ட் 6 hours we have to sleep. ரொம்ப வயசாயிடுச்சு 70 வயசு ஆயிடுது அந்த மாதிரி இருந்தா கொஞ்சம் தூக்கம் கம்மியாயிடும், இன்னும் ஆக்டிவிட்டி கம்மியாயிடும் இல்லையா. இந்த சின்ன பசங்க எல்லாம் ஓடி ஆடுறப்பல நம்ம பண்றது இல்ல. ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்து ஆபீஸ் போறாங்க, அப்போ அப்படியே ஒரு டயர்ட்னஸ் வரும். ரிட்டையர்ட் பீப்புளுக்கு உடல் வந்து அவ்வளவு சோர்வு அடையாது, தூக்கம் கொஞ்சம் கம்மியா தான் வரும். அது பரவாயில்ல, அந்த மாதிரி ரீசன் பரவாயில்ல. பட் இன் ஜெனரல் ஒரு 6 hours, ஒரு 5 hours to 6 hours ஒரு ஹியூமன் பாடி நீட்ஸ் அ ரெஸ்ட். அந்த மாதிரி இருந்தாதான் வந்து யோகி ஆப்புக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதர்வைஸ் இந்த மாதிரி வெரி கிளியரா இதுல கொடுத்துருக்கு. ரொம்ப சாப்பிடறவனா இருக்கட்டும், கம்மி சாப்பிடறவனா இருக்கட்டும், ரொம்ப தூங்குறவனா இருக்கட்டும், கம்மியா தூங்குறவனுக்கு இந்த யோகி ஆர்த்துக்கு நீங்க இதே கிடையாது, நோ சான்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டேன். இப்ப நம்ம எல்லாரும் யோகி ஆர்த்துக்கு ட்ரை பண்ணோம்னா இனிமேல இருந்து தூக்க பேட்டர்னும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும், சாப்பாடு சேஞ்ச் பண்ணணும். யோ மாம் பஷ்யதி சர்வத்ர சர்வம் ச மயி பஷ்யதி தஸ்யாஹம் ந பிரணஷ்யாமி சச்சமே ந பிரணஷ்யதி. என்னை எல்லா இடத்திலும் எல்லாவற்றையும் என்னிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை அப்படின்னு நமக்கு தெரியும். பகவான் இஸ் தேர், இஸ் தேர் எவ்ரிவேர். என்னதோ ஓம்னி போட்டேன், ஓம்னி பிரசன்ஸ் எல்லாம் சொல்றோமே, ஓம்னி பிரசன்ஸ் அப்படின்னா எல்லா இடத்துலயும் இருக்கார். பகவான் இல்லாத இடம் எது இல்லை, அந்த மாதிரி இடமே கிடையாது. ஏன்னா அவர் தான் சிருஷ்டிச்சிருக்காரு, எல்லா இதுலயும் அவர் தான் இருக்கார். அப்ப என்னது, என்னை எல்லா இடத்துலயும் காண்பவர் யார். இப்ப இதுல வந்து இப்ப ராசலீலா டான்ஸ் இந்த மாதிரி போட்டோ எல்லாம் நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. ஒரு கோபிகளுக்கு என்ன தோன்றதுன்னா, கிருஷ்ணா எங்கூட தான் டான்ஸ் ஆடுறாங்க, கிருஷ்ணா இவ்வளவு கிருஷ்ணா இருக்காரு, கிருஷ்ணா ஒருத்தர் தான். ஆனா கோபிகளோட அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இந்த கோபிக்கு தோணும், அவ்வளவு ஆசை அவங்களுக்கு எல்லாம். அப்ப இந்த கோபிக்கு தோணும், ஆஹா கிருஷ்ணா எங்க கூட டான்ஸ் ஆடுறாரு, நான் கிருஷ்ணா கூட டான்ஸ் ஆடுறேன். இந்த கோபிக்கு தோன்றது, நான் வந்து கிருஷ்ணா கூட டான்ஸ் ஆடுறேன் அப்படின்னு. ஒருத்தருக்கும் அந்த மாதிரி ஃபீலிங். தட் மீன்ஸ் அந்த மாதிரி என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் என்னை இருக்கிற இதுல எல்லாம் நம்ம அதுக்குள்ளதான் இருக்கோம். ஒரு வீடு கட்டியிருக்கோம், எங்க வீடு இருக்கோம், பகவான் ஒரு சிருஷ்டிச்சிருக்க அந்த நிலத்துலதான் நம்ம வந்து வீடு கட்டியிருக்கோம். அது யாரோட இதுல பகவானுக்கு அதுக்கு ரெண்ட் கொடுக்குறோமா இல்ல. ஆனா நம்ம வீடு கட்டிட்டு நம்ம பேர்லாம் போட்டு என்னுடைய வீடு அப்படின்னு. சரி அதுக்கு பகவானுக்கு ஒரு ரூம் இருக்கான்னு பார்த்தா இருக்கவே இருக்கா, ஏதோ சின்ன போட்டோ வச்சு பேருக்கு வழக்கிட்டு அந்த மாதிரி பண்றவங்க இருக்காங்க. எல்லாரும் சொல்லல, ஐம் நாட் சேயிங் நம்ம டிவோட்டிஸ் இல்ல, இன் ஜெனரல் அந்த மாதிரி பெரிய பணக்காரா இருக்கும், ஆனா ஏதோ பேருக்கு பகவானுக்கு சரி அந்த மாதிரி அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது இல்லையா. நம்ம வந்து சரி அந்த மாதிரி இல்லைன்னா என்ன பண்ணலாம், பகவானுக்கு ஒரு தேங்க்ஸ் கிவிங் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கோம்.
நம்ம ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் இஸ் ஜஸ்ட் தேங்க்ஸ் கிவிங். நமக்கு என்ன கிடைக்கும் அதுக்கு இல்ல. எனக்கு இவ்வளவு எல்லாம் கொடுத்திருக்கேன் பகவான், ஒண்ணும் இல்ல, நான் ஏழைதான், என்கிட்ட ஒண்ணும் கிடையாது, படிப்பு இல்லை, அறிவு இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஆனால் என்னது, உடல் கொடுத்திருக்கேன், நல்லா சிஸ்டம் எல்லாம் ஒர்க் பண்றதே, காலு கை கண்ணு எல்லாம் தெரியறதே, உடல் இல்லையா, நான் இது என்னது காலு ஊனம் இல்லையே, பேச்சு வராம காது கேட்க வந்து ஒண்ணும் இல்லையே, நான் தான் எல்லாம் கேட்டுட்டு இருக்கேன், எல்லாம் தெரியறது, நல்லா பேச்சு வருது. அப்ப என்னது, தேங்க்யூ பகவானே, அதுக்கு ஒரு தேங்க்ஸ் நம்ம கொடுத்தே ஆகணும். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தா அந்த தேங்க்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வரும். அட்லீஸ்ட் ஒன்ஸ் இன் அ வைல் நம்ம வந்து எங்க போறோமோ இல்லையோ ஹாஸ்பிட்டல் விசிட் சும்மா போயிட்டு வந்துடலாம். யாருக்கு நம்ம ரிலேட்டிவ் அங்க இருந்தாதான் நம்ம ஹாஸ்பிட்டல் போறோம்னு ஒரு பழக்கம் வச்சிருக்கோம். அப்படி இல்லை, நம்ம சும்மாவே போயிட்டு எப்படி இருக்கீங்க, என்னாச்சுன்னு யார்கிட்டயோ கேட்டு பதில் சொல்றவங்க இருப்பாங்க. சும்மா போய் பார்த்தா தெரியும், ஒருத்தவங்க காலு தொங்கிட்டு இருக்கும், ஒருத்தவங்க முதுக என்னவோ அப்படி கொக்கி போட்டு வச்சிருப்பாங்க. ஒவ்வொன்றும் பார்த்தா நமக்கு வந்து அப்பதான் தோணும், ஆஹா நம்ம எவ்வளவு நல்லா இருக்கோம், நம்மகிட்டயே கோடி கணக்குல வந்து என்னது அவ்வளவு விலை மதிப்பெற்ற இதெல்லாம் இருக்கு, என்ன விலை மதிப்புள்ள அங்காவயங்கள்லாம் இருக்குன்னு அப்பதான் தெரியும். ஹாஸ்பிட்டல் வெளியில வந்தாலும் தெரியும், அப்பா சோ லக்கி, நமக்கு இது வரைக்கும் ஒண்ணும் வரலப்பா பகவானே, ரொம்ப தேங்க்ஸ், இப்படியே வைப்பா அப்படின்னு தோணும். சோ அதனால நம்ம வந்து என்னது, என்னை எல்லா இடத்திலும் எல்லாவற்றையும் என்னையும் காண்பவன், என்னை ஒருபோதும் இழப்பதில்லை. அந்த மாதிரி வந்து எல்லாமே பகவானோட தான், எல்லா இடத்துலயும் பகவான் இருக்காரு, அந்த ஒரு அணுவிலையும் பகவான் தான் இருக்காரு. அண்ட் வந்து நானும் அந்த பகவானோட சிருஷ்டிக்குள்ளதான் இருக்கேன். அந்த மாதிரி இருக்கிறவன் அவன் ஒருபோதும் என்னை ஒருபோதும் இழப்பதில்லைன்னா என்னது, அவன் என்னை மறக்க மாட்டான், எப்பவுமே என்னை நினைவு கொள்வான். நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை, ஆனா அவனை வந்து எப்போ நினைவு வச்சுப்பேன். நம்ம ஜப்பா பண்ண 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 என்ன ஆகும், பகவானோட கவனம் இருக்கும், நம்ம டெஃபினட்டா பகவான் பார்த்துன்னு தான் இருக்காரு. ஓ நீ என்ன ஜப்பா பண்றேன், உள்ள இருக்கார் பரமாத்மா. அப்புறம் நம்ம சொல்றதெல்லாம் கேட்காம இருக்குமா, பகவானுக்கு நல்லா நிறைய ஜபம் பண்றாளே, நல்ல எனக்கு வேண்டிய எல்லாம் நைவேத்தியம் பண்றா, நைவேத்தியம் பண்ணதுதான் சாப்பிடுறா, கோயிலுக்கு ரெகுலரா போறா, அப்புறம் என்னது ஏகாதசி விரதம் இருக்கா, என்னெல்லாம் நமக்கு ஸ்கிரிப்சர்ல சொல்லியிருக்கோம், என்ன பண்றா. அப்ப இவங்களை வந்து நம்ம வந்து ஐ வில் கீப் இன் மைண்ட், இவங்களை கரையை ஏத்துறதுக்கு நான் வந்து இவள் ஆல்சோ பகவான் வந்து நம்மளை வந்து கவனிச்சுன்னு தான் இருக்கேன். சோ நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. சஞ்சலம் ஹிமன கிருஷ்ட பிரபாதி பலவத்ரிடம் தஸ்யாகம் நிகிரகம் மன்யே வாயோரிவ சுதுஷ்கரம். கிருஷ்ணா அர்ஜுனா சொல்றார், கிருஷ்ணா மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. அவன் அவ்வளவு போக்கஸ்டு பர்சன் ஆல்சோ சேஸ் இந்த கான்சென்ட்ரேஷன், இந்த என்னது ஆசனம், யமா நியமா ஆசனா பிராணாயாமா பிரத்யார் இதெல்லாம் சொல்றீங்க, அதெல்லாம் கரெக்ட் தான். இந்த அஷ்டாங்க யோகா பண்றதுக்கு இந்த தியானம் எல்லாம் பண்ணுமே, அதெல்லாம் முடியறதில்லப்பா. அந்த மைண்ட் வந்து ஒரு இடத்துல நிக்கிறதே இல்ல. ஹரே கிருஷ்ண மந்திர ஜபம் சொல்லி ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே சொல்றதுக்குள்ள எங்கேயோ மனசு போயாச்சு. திரும்பி எடுத்து இங்க கான்சென்ட்ரேட் பண்ணுன்னு திரும்பி சொல்லணும். இப்படி பண்ண மனம் ஒரு நிலையில நிக்க மாட்டேங்கிறது, ரொம்ப குழப்பமா நிறைந்ததும் அடங்காததும் பிடிவாதம், ரொம்ப பிடிவாதம் இருக்கு. ஒரு இடத்துல நிக்கிறது இல்ல, குரங்கு மாதிரி போயிட்டே இருக்கும். மனம் ஒரு குரங்கு, நல்லா அந்த பாட்டெல்லாம் எழுதியிருக்கா, எல்லாம் இதுல இருந்து எடுத்ததுதான், பகவத்கீதால இருந்து எடுத்த வேர்ட்ஸ் தான் எல்லாமே. ஆனா கொஞ்சம் டிஃப்ரெண்டா போட்டுருக்காங்க. அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிட்டே, வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகிறது. அர்ஜுனனாலேயே முடியறதுன்னா அப்ப நமக்கு எங்க முடியும், அவர் அவ்வளவு போக்கஸ்டு. அந்த மாதிரி இருக்கிற ஆள் சின்ன வயசுல இருந்தே பிராக்டிஸ் பண்ணி எல்லாம் பண்ணவனுக்கு கஷ்டம். அப்ப நம்மளால முடியுமோ, கஷ்டம்தான். நமக்கும் அந்த மனசை வந்து ஒரு ஒருமுகப்படுத்தி பண்ணணும். இல்ல அப்படியான்னு ட்ரை பண்ணலாம், முடியுமா, ரொம்ப கஷ்டம். அது அர்ஜுனனுக்கே கஷ்டம் சொல்லிட்டு பகவான் சொல்றார். அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு, ஸ்ரீ பகவான் பகவான் ரிப்ளை பண்றார், அசம்சயம் மகாபாகோ மனோதுர் நிகிரகம் சலம் அபியாசேன து கௌந்தேய வைராகியேன ச கிருஹ்யதே. பகவான் சொல்றார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. பகவானும் அப்ரூவ் பண்ணிக்கிறார். எஸ், வாட் யூ சே இஸ் ரைட். மனசோட இது என்னது, மனசோட என்னது நேச்சர், அந்த என்னது இன்ஸ்டிங் நேச்சர் என்னது, அப்படி குரங்கு மாதிரி போறதுதான் அதோட நேச்சர், அப்படிதான். அதை அடக்குவது ரொம்ப கஷ்டம்தான். ஆனா என்னது, ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும். அது முடியும். ஆனா அதுக்கு வந்து தனி நல்ல பயிற்சி பண்ணணும். நல்ல பயிற்சி பண்ண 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 என்ன ஆகும், ஃபர்ஸ்ட் ஒரு மாலை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள எங்கேயோ போயிடுத்த மனம் சொல்றது பழக்க என்னது, ஒரு 5 டைம் நான் வந்து ஹரே கிருஷ்ணா நாம சொல்றேன் போக்கஸா இருந்து 6வது டைம் பண்ணும்போது எங்கேயோ போயிடுது, 7வது டைம் எப்போ பண்ணேன்னு தெரியாது, மனம் எங்கேயோ இருக்கு, திரும்பி இழுத்து பிடிச்சுன்னு பண்ணணும். அப்புறம் என்ன ஆகும், 15 ரவுண்டு 15 டைம் சொன்னேன், நல்ல மனசு ஒரு கட்டுப்பாடுல இருந்தது. பகவானுடைய ஃபீச்சர்ல நான் வந்து மனசை வச்சேன். அப்படி பழக 108 ஒரு மாலை ஃபுல்லா நம்ம வந்து பகவானை தியானம் பண்ணின்னு சொல்லலாம். ஒரு மாலையில நிறைய மாலைகளே சொல்லலாம். அது எப்படி வரும், பழக்கம்னாலதான் வரும். பகவானே சொல்ற, தகுந்த பயிற்சினாலும். அப்புறம் என்னது, பற்றின்மை. நமக்கு வந்து வேற இடத்துல எல்லாம் பற்று இருக்குனாக்கா கண்டிப்பா அது முடியாது.
பழக்கமும் வேணும். வேற மெட்டீரியல் நம்ம பௌதிக உலகத்துல வந்து ஆசைகள் எல்லாம் நிறுத்திடும். அந்த ஆசைகளை குறைக்க குறைக்க இதற்கு தராசு மாதிரி தான். பௌதிக ஆசைகள் நிறைய இருக்கு அப்படின்னா பகவானோட திராசு மேலதான் இருக்கும், அந்த ஆன்மீகம் மேலதான் இருக்கும். இப்ப இந்த ஆசைகளை குறைத்துன்னு வந்தா இது இப்படியும் மேல போகும். பகவானோட ஆசைகள் அந்த ஸ்கிரிப்சர் படிக்கணும், இந்த கிளாஸ் போகணும், இன்னும் நிறைய ஸ்லோகம் படிக்கணும், இன்னும் அதோட அர்த்தம் படிக்கணும், அந்த மாதிரி ஒரு ஆசை வந்துட்டே இருக்கும். அப்ப அது வந்து வெயிட் கூடிடும். அப்ப நம்ம வந்து நினைச்சுக்கணும், மனம் ஒரு எதிரியா அல்லது நண்பரா நம்ம தான் தீர்மானம் பண்ணணும். மனம் வந்து எதிரியா வச்சுக்கணும்னா அது கேட்கறதுக்கு எல்லாம், கண்ணு கேட்கறது எல்லாம் பண்ணலாம், காதுக்கு என்னெல்லாம் சொல்றதோ அதெல்லாம் கேட்கலாம், வாய் என்னெல்லாம் சாப்பிட கேட்கறதோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அது வந்து ஈட்டி மாதிரி நம்ம குத்திண்டே இருக்கும், அதை பண்ணு இதை பண்ணு சொல்லிட்டே இருக்கும். அப்ப எதிரியா மாறிவிடும். இல்லை நண்பர் மாதிரி இருக்குன்னா எஸ் சார் பணிவா இருக்கும். நம்ம கண்ட்ரோல்ல அது வந்து மனசு இருக்கும். அது நம்ம தான் டிசைட் பண்ணணும். பகவான் தான் நமக்கு ஆப்ஷன் கொடுத்திருக்காரு. அவர் வந்து நம்ம ஸ்கிரிப்சர் அது நம்ம இதுல அதான் ஒரு பியூட்டி என்னன்னா 10 commandments இப்படிதான் இருக்கணும், இப்படி இருக்க கூடாது அந்த மாதிரி சொல்றதே கிடையாது. இதெல்லாம் சொல்ற பகவானே சொல்றாரு. அதுவும் 18 சாப்டர்ல பாக்கணும். எல்லாம் சொல்லிட்டேன்ப்பா அர்ஜுனா, இனிமே நீ வந்து உன்னோட இஷ்டம் போல பண்ணு சொல்லிடுறேன். இவ்வளவு எல்லாம் சொல்லிட்டும் அர்ஜுனாக்கு சொல்லிடுறேன், இனிமே எல்லாம் சொல்லிட்டேன் இல்லையா, இன்னும் உனக்கு என்ன ரைட்டா தோன்றது நீ பண்ணு, உன்னோட இஷ்டம் போல பண்ணு சொல்லு. அதே போலதான் நமக்கும் எல்லாம் சொல்லி கொடுக்கறதெல்லாம் சொல்லியாச்சு, இதுதான் நல்லது இதுதான் கெட்டது சொல்லியாச்சு. அப்புறம் ஒரு ஃபோர்ஸ் பண்ண மாட்டோம். அப்புறம் தென் யூ டிசைட். இதுதானே மனம், 2 ஆப்ஷன் இருக்கு, ஒண்ணு கெடுதல் ஒண்ணு நல்லது. மனம் கண்ட்ரோல்ல வச்சுட்டா இதா இருக்கும், ஃப்ரெண்டா இருக்கும், இல்ல லூஸா விட்டுட்டோம்னா இனிமையாகும். the choice is yours. இப்படிதான் இருக்கணும் ஒரு இதுலயும் சொல்லவே மாட்டான். சோ யோகாவில் வெற்றியை அடைய தவறும் ஒருவரின் இலக்கென்ன? This is important again. प्राप्य पुण्य कृतां लोकान् उषित्वा साश्वती समाहा सुचीलां श्रीमतां गेहे யோகோ பிரஷ்டோ அபிஜாயதே அப்படின்னா இந்த ஒரு நல்ல, இப்ப நம்மளே நம்மளோட எடுக்கலாம், நல்லா யோகியா இருக்கும், நல்லா ஒரு சடன் ஒரு டேர்னிங் பாயிண்ட். 18 days கோர்ஸ் முடியறதுக்குள்ள நிறைய ஜப்பா பண்றோம், எந்த நேரமும் இதுல இருக்கும், நான் மாதிரி நினைச்சுக்கலாமே. மனக்கற்பனை பண்றதுல என்ன போறது இல்லையா, நாங்க 2.5 வருஷமா நான் ட்ரை பண்றேன், என்னால முடியறதில்ல. பௌதிக தான் நிறைய ஆசைகள் இருக்கே தவிர விடுறதுக்கு பாக்குறோம், ஆனா மட்டும் பாக்குறோம், முடிய மாட்டேங்குது. ஆனா நம்ம ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு நாளைக்கு நம்ம வந்து அந்த இலக்கு போயிடுவோம். அந்த மாதிரி யோகி நல்லா பயிற்சி பண்ணி நான் அந்த தேர்ச்சி பெறேன். ஆனா என்ன சொன்னேனே, அங்க போறதுக்கு 100 out of 100 தான் வாங்கணும், 35 பாசிங் மார்க் எல்லாம் கிடையாது. ஆனா இதுல என்ன பியூட்டினா, இப்போ ஒரு வந்து போன ஜென்மத்துல ஒரு இன்ஜினியர் ஒரு டாக்டரே வச்சுக்கலாம், நல்ல எம்டி நல்ல சயின்டிஸ்ட் யாராவது இருக்கலாம், நல்லா படிச்சிருக்காங்க, எல்லாம் கரெக்ட் தான், அவனும் இறந்து போயிருப்பான், அந்த சயின்டிஸ்டே இறந்துருப்பான். திரும்பி இந்த ஜென்மத்தை வருவான். அந்த காலத்தை நான் அந்த சயின்டிஸ்ட் எல்லாம் அந்த இதெல்லாம் படிச்சிருக்கேன், சோ ஐ வில் டூ தட் இக்வேஷன், அந்த இதெல்லாம் பண்ண சொல்ல முடியுமா? இல்ல. குழந்தைய பிறந்தா என்ன பண்ணுவோம், திரும்பி A for ஆப்பிள் தடுக்கி விழுந்துட்டு நடந்துட்டு A for ஆப்பிள்ல இருந்து ஆரம்பிப்போம். we can't do anything. திரும்பி இந்த ஜென்மத்துல எவ்வளவு படிக்கணும் அது. சோ அந்த பௌதிக படிப்பெல்லாம் அவ்வளவுதான், இட் இஸ் ஆல் டெம்பரரி. இந்த ஜென்மத்துல நம்ம என்ன படிக்கணும், இந்த ஜென்மத்தோட முடிஞ்சு போயிடும். ஆனா ஆன்மீகத்தோட அப்படி கிடையாது. ஏன், இந்த மைண்ட் இன்டெலிஜென்ஸ் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம், இந்த பாடி இறந்து போகும்போது அந்த பாடி ஸ்தூல சரீரம் தான் இறக்கும், அதுக்குள்ள சூக்ஷ்ம சரீரமும் ஆத்மாவும் வெளியில போய் அந்த வேறொரு உடலுக்குள்ள போகும். என்னது, ஒரு குழந்தை உடல்னு வச்சுக்கலாம். ஏன்னா இப்ப நம்ம ஆன்மீகத்தை இருக்கன்னா பகவான் தெரியும், ஆஹா நல்ல பக்தி எல்லாம் பண்ற, உனக்கு அடுத்த ஜென்மம் ஒரு வந்து ஹியூமன் ஃபார்மே கொடுக்குறேன் அப்படிதான் சொல்லுவேன். அப்ப என்னது, ஒரு ஹியூமன் ஒரு குழந்தை உள்ள போகும். திரும்பி நம்ம வந்து ஓ ராமா ராமா இப்படி, கிருஷ்ணானா எப்படி சொல்லணும், ஓ ஹரே கிருஷ்ணா எனக்கு தெரியறது இல்லையா அப்படி சொல்ல மாட்டோம். அதனாலதான் நம்ம வந்து நிறைய இப்ப இந்த யூடியூப்ல எல்லாம் வருது, சின்ன குழந்தைகளே ஹரே கிருஷ்ணா எல்லாம் பாடுவோம். பிறந்த ஒரு சின்ன குழந்தை தவழற கூட இல்ல, அப்படி படுத்துட்டு இருக்கு, ஹரே கிருஷ்ணா அது சொல்றது, நம்ம நிறுத்தினோம் திரும்பி அது அடுத்து விடுறது, பாடுங்க அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய இருக்கு. சைல்ட் ப்ராடிஜி சொல்லுவோம் நம்ம இல்லையா. அப்ப அந்த சின்ன வயசுல அந்த காலத்துல எப்படி வருது, பிகாஸ் ஆஃப் பூர்வ ஜென்மத்தை போன ஜென்மத்தை அந்த இது மார்க் கண்டினியூஸ், அந்த மைண்ட் இன்டெலிஜென்ஸ் வில் கண்டினியூ. அப்ப போன ஜென்மத்தை நம்ம 70 மார்க் வாங்கியிருக்கோம்னா 30 மார்க்கு வேண்டி நம்ம திரும்பி இந்த உலகத்தை பிறந்திருக்கோம். ஆனா ஒரு மாதிரி நல்ல குடும்பத்தை தான் பிறந்திருக்கோம். அதனாலதான் இந்த அப்பா இது என்னது இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்றோம். இந்த ஜென்மத்தை நல்லா பயிற்சி பண்ணி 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 சப்போஸ் 30 மார்க்ஸ் வாங்கல, 29.5 வாங்கிட்டோம், இன்னும் ஒரு 1/2 மார்க் பாக்கி இருக்குன்னா எகெயின் நமக்கு வந்து கோலத்தை உண்டாகும், கிருஷ்ணாவோட உலகத்தை போக முடியாது. என்ன பண்ணுவோம், திரும்பி இந்த உலகத்தை பிறப்போம். ஆனா எங்க பிறப்போம், நல்ல ஆன்மீக குடும்பத்துல அம்மாவோட வயத்துல இருக்கும் போதே அந்த மாதிரி பூஜை பனஸ்காரம், அம்மாவோட வயத்துல இருக்கும்போது இந்த குழந்தை எல்லாம் கேட்டுக்கணும். வெளியில வந்தா பூஜை பனஸ்காரம் அது இது, எந்த நேரமும் பகவான் பகவான் அந்த மாதிரி இருக்காங்க. சோ அவங்களோட ஃபுல் அந்த 1/2 மார்க் என்ன பாக்கி இருக்கோ அதுவும் அந்த ஜென்மத்தை முடித்து அவன் போயிடுவான். இதுதான் இந்த ஸ்லோகத்தை சொல்றது. வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் யோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தர்
நல்லவர்னா என்னது, ஆன்மீகத்தை நல்ல இல்லாட்டா என்ன ஆகும், இல்லைன்னாக்கா ஒரு செல்வந்தர், நல்ல பணக்கார வீடு, ஆனா பணக்காரன் பட் இதுவும் இருக்கும் என்னது, ஆன்மீகத்திலே முன்னேறி இருக்கிற அந்த மாதிரி குடும்பமா இருக்கும். செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறான். ஏன் ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்தா என்னாகும், எல்லாம் ஆன்மீகம் தான், எல்லாரும் அவங்களும் ஒரு குடிசையில இருந்தாலும் ஜப்பா பண்றாங்க. ஆனாலும் என்ன பண்ணணும், சாப்பாட்டுக்கு வழி இல்லையே, ஏன்னா பணம் இல்லை, உழைக்கதான் வேணும். அப்போ உழைக்க போகும்போது அந்த அவ்வளவு டைம் இஸ் வேஸ்டட் இன் இது பகவானோட தியானம் பண்றது. சோ அவனுக்கு என்ன மாதிரி ஒரு இடத்துல கொடுப்போம், உனக்கு பணக்கவலையும் இல்லப்பா, அவனுக்கு எந்த நேரமும் பக்தி பண்றதுக்கு தான் நேரம். சோ உனக்கு அந்த குடும்பத்தை பிறக்க சொல்றேன்னு அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் நம்ம நிறைய இன்சிடென்ட்ஸ் பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பிரபுபாதோட பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா எல்லாம் ரொம்ப பக்தி பண்றவங்க தான். அவர் சின்ன வயசுலயே இந்த இதுதான் பக்தி பக்தி பக்தி. ஏன்னா பண கஷ்டம் எல்லாம் பார்க்கலாம், நல்ல வீட்டுல பிறந்திருக்காரு, இதுதான் லாஸ்ட் ஜென்மா புரிஞ்சு போயிடும். அந்த ஜென்மாலே வழுக்கி விழறவங்க இருக்காங்க. இந்த ஜென்மா எடுத்திருக்கோம், ஏன்னா எவ்வளவு பேருக்கு இந்த புரிதல் வருது, நல்ல செல்வந்தர் வீட்டுல பிறந்திருக்கேன், அப்ப என்ன எல்லாம் வசதியும் இருக்கு, சரி ஒரு தம் அடிக்கலாம், சரி கள்ளு குடிக்கலாம், நல்ல கார்ல ஃபாரின் கார்ல நல்ல சுத்தலாம், எல்லாம் வேண்டாத்தெல்லாம் பண்ணலாம், அந்த மாதிரி பண்றவங்க இருக்காங்க. ஏன்னா பணம் ஈஸியா கிடைச்சதுன்னு. அந்த மாதிரி இல்லாம என்னது, உன்ன ஜென்மத்தை ஏதோ கிருபையினால நம்ம செல்வந்தர் வீட்டுல பிறந்திருக்கோம். இன்னமும் நம்ம பக்குவப்படுத்தி இன்னமும் அந்த பாக்கி எவ்வளவு மார்க்ஸ் இப்போ நம்ம இப்ப ஆன்மீகத்துல எவ்வளவு மார்க் வாங்கிட்டே இருக்கோமோ தட் கெட்ஸ் கேரி ஃபார்வர்ட் டு நெக்ஸ்ட் ஜென்மா. ஏன்னா இன்டெலிஜென்ஸ் தான் கூட வந்துட்டே இருக்கும். சோ அந்த கான்செப்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். சோ திரும்பி சொல்றேன், வெற்றி அடையாத யோகி போன ஜென்மத்துல, அதுக்கு முன்னாடி ஜென்மத்துல வெற்றி அடையாத யோகி என்ன பண்ணுவோம், ஒரு ஹியூமன் ஃபார்ம் எடுப்போம், புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் என்ன புண்ணிய மேல உலகம் எல்லாம் போயிட்டு அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறான். வேஸ்ட் ஆகாது. திரும்பி ஏ ஃபார் ஆப்பிள், இந்த பௌதிக உலகத்துல ஏ ஃபார் ஆப்பிள் ஆரம்பிப்பாங்க, அந்த மாதிரி கிடையாது. திஸ் வில் கெட் கேரி ஃபார்வர்ட். சின்ன வயசுல இருந்தே ஜப்பால அம்மா அப்பா ஜப்பம் பண்ணுவோம், அந்த மாதிரி இடத்துல அந்த குழந்தையும் உட்காந்து பண்ணுவோம். அப்புறம் அத்தவா யோகினாமேவ குலே பவதி தீமதாம் ஏதத்தி துர்லபதரம் லோகே ஜன்மயத் இதృஷம். அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் என்ன பண்றார், அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. எல்லாம் ஆன்மீக ஒரு ஆச்சாரியர் வீட்டுல ஒரு குழந்தை, நல்ல ஒரு ஆச்சாரியர், நல்ல சொற்பொழி நடத்துறார், நல்ல ஒரு இதா இருக்கார், பேரும் புகழும், அதுக்கு அவ்வளவு ஒரு என்னது அவரோட தரிசனம் பார்க்கறதுக்கே லைன்ல நிற்பாங்க, அவங்க வீட்டுல குழந்தையா பிறப்பாங்க. அந்த மாதிரி ஒரு செல்வந்தர் இல்லை, இது ஆன்மீகவாதிகளோட வீட்லயும் குழந்தையா பிறக்கும். அதெல்லாம் நம்ம கையில இல்லை இல்லையா, அப்கோர்ஸ் நம்ம என்ன கர்மா பண்றோமோ அக்கார்டிங் டு தட் தான் அடுத்த ஜென்மம் கிடைக்கும். சோ அந்த மாதிரி குலத்தில் பிறப்பது உறுதி எந்த இந்த இதுல கொடுத்திருக்கு, ஸ்லோகம்லயே கொடுத்திருக்கு. இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். அந்த மாதிரி பிறவி எடுக்கிறது ரொம்ப ரேர். அந்த மாதிரி அந்த ஒரு ஆத்மா பிறந்து தட் வில் பி தி லாஸ்ட் ஆயாச்சு, நல்லா முக்தி பெற்று அவன் அப்படியே வெளியில பகவானோட இல்லத்துக்கு போயிடணும். இது ரொம்ப துர்லபதரம் போட்டிருக்கு இல்லையா, என்ன போட்டு துர்லபதரம், அந்த மாதிரி ரொம்ப ரேர் ஆப்பர்ச்சுனிட்டி தான் கிடைக்கும். யோகினாமபி சர்வேஷாம் மத்கதேனாந்தராத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோ மாம் சமே யுக்த தமோ மதஹ. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்பொழுதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனை யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். யுக்தத்தமும் மத்த என்னுடைய அபிப்பிராயம் அதுதான். என்ன சொல்றேன், எல்லா யோகிகள் நிறைய இப்ப யோகிகள் இருக்கா, நிறைய பேர் இப்ப ஆன்மீகத்துல வந்திருக்காங்க. எல்லாம் அவங்கவுங்க இப்ப தெரிஞ்சா போல ஒரு பஜனை பாடுவாங்க, ஒரு என்னது சம்திங் தே வில் கீப் டூயிங். ஒரு உபவாசம் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியா போல ஒரு என்னது பகவானுக்கு அர்ச்சனை பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அந்த ஒரு மத்தியில எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன், சில பேர் பேருக்கு பண்ணுவா, எல்லாம் கூட்டத்தோட நான் அந்த சபால ஜாயின் பண்ணிருக்கேன், அந்த கூட்டத்துல இருக்கேன், நானும் கூட்டத்துல கோவிந்தா போடுறாங்களே அந்த மாதிரி இல்லாம டோட்டலி கன்வின்ஸ்ட், எஸ் கிருஷ்ணா தான் கடவுள்டா, கிருஷ்ணருக்கு வேண்டி செய்யறேன், அந்த மாதிரி இருக்கானோ எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்பொழுதும் என்னில் நிலைத்து தன்னுள் எண்ணி உள்ள என்னது பகவானையே எண்ணின்று எல்லா வேலைகளும் செய்யறான், எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவன். அந்த மாதிரி அந்த ஒரு ஆத்மாதான் பகவான் சேஸ் இஸ் வெரி க்ளோஸ் டு மீ. அவன் என்ன அடையறதுக்கு ரொம்ப ஈஸியான வழியை வந்தாச்சு, அவன் எங்கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கான். அண்ட் அவனை விட உயர்ந்தவன் யாரும் இல்லைன்னு, எல்லோரை விட அவன் உயர்ந்தவன், அவனை விட உயர்ந்தவன் வேற யாரும் இல்லை, அவன் தான் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்ற பகவான். சோ நம்ம ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். ஓகே, இப்ப அனைத்து யோகங்களும் பக்தி யோகம் என்னும் இலக்கை நோக்கி முன்னேறி ஃபர்ஸ்ட் என்ன படிக்கிறோம், இப்ப இன்னையோட கர்ம யோகா முடியும்.
அந்த கர்ம யோகால என்னது என்னெல்லாம் பண்ணோம், என்னெல்லாம் பண்ணோம், ஏது பண்ணோம், பகவானை நினைத்து கிருஷ்ணரை நினைத்து பக்தி யோகம் பக்தியோட தான் கர்மாவையும் பண்ணிட்டு போறோம். அதனாலதான் அது கர்ம யோகானே இருக்கு. அப்புறம் ஞானம், இதெல்லாம் படிச்சு ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் எல்லாம் படிக்கிறோம். அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகம் இதெல்லாம் பயிற்சி பண்றது, மூச்சு பயிற்சி அது இது எல்லாம் பண்ணு. கடைசியில எல்லாமே எங்க போய் கொண்டு போய் நம்மளை சேர்த்தோம், பக்தி யோகம். அது எங்க? கிருஷ்ணாவுடைய உலகம் தான். நல்ல பக்தியில நல்லா பயிற்சி பெற்றுட்டோம்னா ஆல்மோஸ்ட் வி ஆர் கமிங் க்ளோசர் டு பகவானோட கோலோக பிருந்தாவனம். அந்த இடத்துல இது அங்க போய் சேர்ந்தா போதுதான். இதுதான் படிநிலை. நம்ம இப்ப இங்கதான் இருக்கோம், கர்ம யோகால தான் இருக்கோம். எது பண்ணினா பகவான் பிடிக்கும், எது பண்ணினா பிடிக்கும்னுட்டு அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். அதனால இதை விடக்கூடாது. இதுல இருந்தா ஏன்னா இல்ல எனக்கு இந்த இது பண்ண வேண்டாம், டைரக்டா நான் 3வது படி போறேன்னா முடியாது. முதல் படி, அப்புறம் தான் மேலப்படி, மேலப்படி இப்படிதான் ஏறணும். இந்த மாதிரி ஏறி ஏறி நம்ம முன்ன போயிட்டு பக்தி யோகத்தின் இலக்கு, அந்த பக்தியில போய் நம்ம போய் சேரணும், பகவான் இடத்துல போய் சேரணும். ஓகே, இப்ப 4 யுகங்கள்ல நம்ம பார்த்தோம்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடியும் சொன்னேன். ஆமா, பார்த்திருக்கோமே, நம்ம அந்த சார்ட் எல்லாம் பார்த்தோம். 4 யுகம் இருக்கு: கிருத்தயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். கிருத்த யுகத்தை எப்படி ஜப்பா பண்ணிட்டு இருந்தாங்க, பகவான் எப்படி தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி வீட்டை விட்டு போய் ஒரு சன்னியாசி மாதிரி, ஒண்ணும் வீட்டை பத்தி கவலை இல்லாம, சாப்பாடு இல்லாம, தூக்கம் இல்லாம, தண்ணீர் ஒண்ணும் இல்ல, ஜபம் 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 போகும், உடம்பெல்லாம் அப்படி போயிடும். இந்த மாதிரி தாடியெல்லாம் வளர்ந்து என்ன புற்று, எறும்பு புற்று அதெல்லாம் ஃபார்ம் ஆயிடும். அதெல்லாம் கூட தெரியாது, எறும்பெல்லாம் கடிக்கும், அதுவும் தெரியாம அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்படிதான் வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்க சத்திய லோகத்துல, சத்திய யுகத்துல. அப்புறம் திரேதா யுகத்தை என்னது, விலையுயர்ந்த தியாகங்களை செய்தாங்க. நிறைய யாகம் யஜ்யம் அதுல என்னெல்லாமோ போட்டு, அது மாதிரி எல்லாம் சாமகிரி எல்லாம் நிறைய வாங்கி போட்டு எல்லாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு உலகம், இந்த மாதிரி ஒரு யுகம் இப்போ திரேதா யுகத்துல இருந்தது. எந்த நேரமும் அப்படிதான் பகவானை வழிபடணும், அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அப்புறம் துவாபர யுகத்துல கோயில் அர்ச்சனை, பகவான் கோயில்ல போயிட்டு பகவானுக்கு அர்ச்சனை பண்றது, நைவேத்தியம் பண்றது, அப்புறம் என்னது அவரை ஆராதனை எல்லாம் உண்டே. கோயில் வழிபாடுன்னா தெரியல, பகவானுக்கு என்னெல்லாம் பண்றாங்களோ அந்த அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணி அந்த மாதிரி வழிபாடு எந்த நேரமும் கோயில்ல இருக்கும். அந்த மாதிரி துவாபர யுகத்துல இருந்தாங்க, அப்படிதான் பகவானை வழிபடணும்னு. ஆனா கலியுகத்தை என்ன கொடுத்திருக்கு பாகவதத்துல, கிருத்தே யத்யாயதோ விஷ்ணு, கிருத்தேனா இந்த கிருத்த யுகத்துல தியாயத்தோ விஷ்ணு, யத்யாயத்தோ விஷ்ணு, இது தியானம் பண்ணி, தியாயத்தோனா கிருத்த யுகத்தை தியானம் பண்ணி விஷ்ணு தியானம் பண்ணி பண்ணிருந்தாங்க. திரேதாயாம் யஜதோ மகைஹி, யஜ்யம் யாகம் தான் திரேதா யுகத்தை பண்ணிட்டு இருந்தாங்க. துவாபரே பரிச்சாரியாயம், துவாபர யுகத்துல பகவானுக்கு இதெல்லாம் என்னது நிவேதனம், பகவானுக்கு ஒரு அலங்காரம் பண்றது, பகவானுக்கு எல்லாம் பண்றாங்க. கோயில் என்னெல்லாம் வழிபாடு பண்றோங்களோ அதெல்லாம். ஆனா கலியுகத்துல தத்ரி கீர்த்தனம், தத்தரி கீர்த்தனா அப்படின்னா கலியுகத்துல என்ன சொல்லியிருக்க, ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்க, ஒன்லி கடவுளின் பரிசுத்த பெயர்களை ஜபிப்பது. அதனால நான் ஹரே கிருஷ்ணா மந்திரமே சோ சிம்பிள், ஈஸியா எல்லாருக்கும் வாயில வரும். அது ஃபுல் மந்திரமே டோட்டல். இல்ல ஒரே கிருஷ்ணா கிருஷ்ணா சொன்னாலும் புண்ணியம் உண்டு, ஆனா அதை விட பெனிஃபிட் என்னது, ஃபுல் மந்திரம் சொன்னா அதை விட பெனிஃபிட் ஜாஸ்தி. அதனாலதான் எல்லாருக்கும் அது பரிந்துரைக்கப்படுங்க. இவர் சைத்தன்ய மகாபிரபு தான் இதெல்லாம் ஆரம்பித்தார். அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்க, கலியுகம்னா அதுக்கு முன்னாடி இருந்ததே, ஆனா கலியுகத்தை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இவர் ஒரு வழிகாட்டி கொடுத்திருக்காரு. நீங்க எல்லாரும் ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லுங்க, அதைதான் நம்ம இன்னைக்கு ஃபாலோ பண்ணணும். சோ மந்திரம் என்றால் என்ன, இன்னத்துக்கு ஒரு மந்திரம்னு அது அப்படின்னா என்னதுன்னா ஒரு மைண்டை டெலிவர் பண்ற. வாட் இஸ் மந்த்ரா? மன் பிளஸ் த்ரா, மைண்ட் என்னது நம்ம இந்த இதுல இருக்கோமே கட்டுண்ட இதுல, அதுல இருந்து வெளிப்பட்டு விடும். ஒரு மந்திரம் பாரம்பரியமான ஒரு குறுகிய ஒளி, சொல் அல்லது சம்ஸ்கிருதத்தில் பேசப்படும் சொற்றொடர் மற்றும் தியான நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்த நேரத்தில் நம் மனதையும் உடலையும் மையமாக வைத்திருக்க உதவும் வகையில் இது மீண்டும் மீண்டும் கூறப்படுகிறது. அதனால நம்ம எனக்கு ஹரே கிருஷ்ணா நாம இவ்வளவு சொல்றாங்க அப்படின்னா அதுதான் அது பண்ணிட்டு தான் இருக்கணும். ஏன்னா அது இந்த நேரத்தில் நம்ம மனதையும் உடலையும், ஏன்னா ஒரு வாட்டி சொன்னாலும் போறாது, சொல்ல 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 ஃபுல் மனசு அதுக்குள்ள ஐக்கியமாயிடும். உடலையும் எல்லாத்தையும் நம்ம மையமாக வைத்திருக்க உதவும் வகையில் இது மீண்டும் மீண்டும் கூறப்படுகிறது. ஆனால் அடிப்படை நோக்கம் இன்னும் அப்படியே உள்ளது. அது நம் நோக்கங்களை மையமாக கொண்டு நம் மனதை அமைதிப்படுத்தும் ஒரு வழியாகும். மந்திரங்கள் உண்மையில் வேலை செய்கிறதா? எஸ், வேலை செய்கிறது. சயின்டிஸ்ட் ப்ரூவ் பண்ணிருக்காங்க. நமக்கு இப்ப அப்படிதான் இல்லையா, யாராவது சயின்டிஸ்ட் ப்ரூவ் பண்ணா இதே நான் இவ்வளவு சார், யாராவது எழுதணும், இந்த டாக்டர் பிரிஸ்கிரைப் ஆவோ, அப்படியா சரி நான் எடுத்து. வேற யாராவது சொன்னா நம்ம வீட்டு ஏதாவது அந்த மஞ்சளை போட்டு பால்ல போட்டு குடினா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இதுல எல்லாம் என்ன இருக்கு, டாக்டர் சொல்லுவாங்க யூஷுவலா ஹல்தி, இது என்னது மில்க், டர்மரிக் மில்க் அப்படின்லாம் இங்கிலீஷ் பேர்லாம் போட்டோன்னா ஓ இஸ் இட் ஓகே நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. ஸோ நமக்கு எப்பவுமே டாக்டர் படிச்சவங்க பேர்ல கொஞ்சம் ஜாஸ்தி நம்பிக்கை. ஆனா அது ப்ரூவ் ஆயிடும்.
மந்திரங்கள் மனம் உண்மையில் வேலை செய்கிறதா? மந்திரங்கள் மனம் மற்றும் உடல் மீது செல்வாக்கு செலுத்துகின்றன. மந்திரங்கள் மீண்டும் மீண்டும் வரும் ஒலிகள். பல நரம்பியல் விஞ்ஞானிகள், நியூரோ சயின்டிஸ்ட், அவங்க வந்து மந்திரங்களின் ஒலியும் மொழியும் நம் வாழ்வில் பல விதத்தில் பயன்படுகின்றன என்பதை நிரூபித்துள்ளனர். நிறைய அந்த கோமா கண்டிஷன்ல அவங்களுக்கு எல்லாம் அந்த ஒரு இது மியூசிக் மாதிரி போட்டு, இல்ல ஹரே கிருஷ்ண மந்திரம் ஏதோ போட்டு கொஞ்சம் அதிர்வுகள்லாம் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ இட் ஒர்க்ஸ் ஆன் த பாடி. அப்போ டெஃபினட்டா இந்த அதோட வேவ்ஸ்ல அது சொல்லிட்டே இருக்கும்போது அதோட வேவ்ஸ் வந்து நம்ம மனதை, நம்ம நியூரோ அந்த இதெல்லாமே அஃபெக்ட் பண்ணி இட் வில் ஒர்க் ஃபார் பெட்டர். அஃபெக்ட்னா இருந்து வேர்ஸ்டுக்கு போகாது, பெட்டர் இதெல்லாம் வந்து இட் வில் ஒர்க் பெட்டர். இதெல்லாம் எங்க கொடுத்துருக்கு? நமக்கு அதெல்லாம் சான்று வேணுமே. இதெல்லாம் நீங்க சொல்றீங்க, பட் எந்த ஸ்கிரிப்சர்ஸ்ல கொடுத்துருக்கு அதுவும் நமக்கு தெரியணும் இல்லையா? சும்மா யாரோ பகவத்கீதா சொல்லியிருக்கான்னு ஏத்துக்க முடியாது. பகவத்கீதால சொல்லியிருக்கு, அது இல்லாதக்கு நிறைய ஸ்கிரிப்சர்ஸையும் சொல்லியிருக்கு. அது என்னது பார்க்கலாம். பகவானுடைய பரிசுத்த பெயர்களை கோஷம் அடைவதற்கு வேத குறிப்புகள்லாம் கொடுத்து கிருஷ்ண யஜுர் வேதத்திலிருந்து கலி சந்தர்ஷன உபநிஷத கொடுத்திருக்கு. इति षोडशगं नाम्नां कलिकल्मषनाशनं न परतरो उपायः सर्ववेदेषु दृश्यते। इति षोडशगं नाम्नां कलिकल्मषनाशनं न परतरो उपायः सर्ववेदेषु दृश्यते. அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த யுகத்திற்கு, என்னது கலியுகத்திற்கு, ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது. இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் தான் ஏற்றம், என்னது ரொம்பவே பெஸ்ட். இதை விட வேற ஏதாவது பெஸ்ட்ன்னு தேடி பார்த்தும் போது ஒன்னும் கிடைக்கல. ஹரே கிருஷ்ண மந்திரம் தான் தி பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்புறம் வேற எது? சைத்தன்ய சரிதாமிருத்தம் ஆதிலீலா 17.21 கொடுத்திருக்கு. ஹரே நாம ஹரே நாமைவ கேவலம் கலோ நாஸ்தி ஏவ கதிர் அந்யதா. வேற கதி இல்லை அப்படிங்கிற. என்னது கதி இல்லை? சண்டை மற்றும் பாசாங்குத்தனமான இந்த யுகத்தில் விடுதலையின் ஒரே வழி கிருஷ்ணருடைய பரிசுத்த நாமங்களை உச்சரிப்பது தான். வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை. இதை வந்து சைத்தன்ய சரிதாமிரத்தை கொடுத்திருக்கு. வேற கதிர் அந்யதா, வேற கதி கிடையாது. நமக்கு வந்து இந்த கிருஷ்ண நாமம் சொல்லி இதுல இருந்து விடுபட்டு போகும். குறுக்கு வழியெல்லாம் கிடையாது. வேத குறிப்புகள் என்ன? ஸ்ரீமத் பாகவதத்தையும் கொடுத்திருக்கு. கலேர் தோஷநிதே ராஜன் அஸ்தி ஹேகோ மகான் குணஹ கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் ரஜே. இதுல என்ன சொல்லியிருக்கார்? எனதன்பு ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த வயதான இந்த கலியுகத்தை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கு. ஃபுல்லா ஃபால்ட் தான். இந்த கலியுகத்துல எல்லாமே அட்டுழியம் அக்கிரமெல்லாம் தான் நடக்கும் போட்டிருக்கு. இருந்தாலும் ஒரு நல்லது என்ன இருக்குன்னா, நாம ஜபம், சிம்பிளா நாம ஜபம் சொல்லி நம்ம வந்து இதுல இருந்து விடுதலை பெறலாம் அப்படின்னு போட்டிருக்கு. இது பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. வெறுமனே ஹரே கிருஷ்ணா மாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்துக்கு உயர்த்தப்படலாம் அப்படின்னு பாகவதத்துல 12.3.59 கொடுத்திருக்கு. வேற என்ன? பகவத்கீதாலேயே இது 10வது சாப்டர்ல வரும்போது இது வரும். 10.25 பகவான் என்ன சொல்றாரு? யஜ்ஞானம் ஜப யஜ்ஞோ அஸ்மி. நான் தான் வந்து இருக்கிற யஜ்ஞம் எல்லாம் பண்றீங்க இல்லையா, அதுல வந்து ஜப்பாங்கிற யஜ்ஞத்துல நான் இருக்கேன் அப்படின்னு. ஜப்பா நம்ம சொல்றோம், பகவானோட ஒரு போட்டோ, ஒரு விக்கிரகத்துக்கு வந்து பூ போட்டேன், அதுக்கு மாலை சாத்தினேன், அதுதான் வழிபாடு அப்படி இல்ல. நம்ம ஜப்பா சொல்றதுலயே அதுதான் வழிபாடு. அதுவே பகவானுக்கு ஒரு வழிபாடு பண்றோம். கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப்ப யஜ்ஞம் ஆகேன். ஜப்பாலையும் பகவான் இருக்கார். அப்புறம் சைத்தன்ய சரிதாமிருத்தம் அந்தியலீலா. அது 3 லீலாக்கள் உண்டு. ஒன்னு ஆதி லீலா, மத்திய லீலா, அந்திய லீலா. இது அந்தியலீலா கடைசி பாகம் 20.16. नामकारी बहुधा निज सर्वशक्ति तत्रार्पिता नियमिता स्मरणेन कालः एतादृशी तव कृपा भगवान ममापि दुर्दैवमीदृशं मिहाजनिनानुराग. இதுல என்ன கொடுத்திருக்காரு? என் ஆண்டவரே, கடவுளின் உயர்ந்த ஆளுமை உங்கள் புனித பெயரில் வாழும் நிறுவனத்திற்கு என அனைத்து நல்ல அதிர்ஷ்டங்களும் உள்ளன. அப்படின்னா என்னது? உங்களுடைய பேரிலேயே அவ்வளவு புனிதம் இருக்கு. நாங்க வந்து அந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் இருக்கவே இருக்கு. அது இல்லாமே உங்க பேரு ஒரு கோவிந்தா கூப்பிட்டோம், ஒரு கிருஷ்ணா கூப்பிட்டோம், ஒரு மாதவா கூப்பிட்டோம், அதுலயும் அவ்வளவு சக்தி இருக்கு அப்படிங்கிற உங்களுக்கு. எனவே உங்களுக்கு கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா போன்ற பல பெயர்கள் உள்ளன. உங்கள் பெயர்களை நீங்களே அந்த பெயர்களில் முதலீடு செய்துள்ளீர்கள். உங்களோட என்ன ஆப்புலன்ஸ் இருக்கு, பகவான் இருக்கிற எவ்வளவு ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்தியெல்லாம் அவர்களோட பேர்லயும் இருக்கு. சோ அந்த பேர் உச்சரிச்சாலே நம்ம வந்து அவருக்கு பூஜை பண்ணாமல அந்த ஒரு எஃபெக்ட் வரும். அதனால அந்த நேம்ஸ், பகவானோட நேம் நாமம் எடுத்தாலே ரொம்ப புண்ணியம். அப்படின்னா என்னது? ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். மற்றும் அவற்றை நினைவில் கொள்வதற்கு கடினமான மற்றும் வேகமான விதிகள் எதுவும் இல்லை. ஒரு கிருஷ்ணான்னு புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்ற என்ன, நான் நேற்று சொன்னேன், கிருஷ்ணாவா என்ன பேர் தெரியும் அப்படி சொல்ல மாட்டாளே. மாதவா, கோவிந்தா,
ரிஷிகேஷன் என்னெல்லாமோ பகவானுக்கு தான் நிறைய பேர் இருக்கு. என்ன வேணா பேர் எடுத்து நம்ம வந்து சொல்லிட்டே இருக்கலாம். அதெல்லாமே நமக்கு வந்து நல்லது பயக்கும். சோ இதுக்கு வந்து செய்ய வேண்டியவை என்ன, செய்ய வேண்டாத ஆல்மோஸ்ட் 5 மினிட்ஸ் முடிச்சோம். ஹரே கிருஷ்ண மந்திரம் உச்சரிக்கும் முன் பஞ்ச தத்துவ மந்திரத்தை உச்சரிக்கணும். இன்னைக்கு மாதாஜி படிச்சாங்க இல்லையா, ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. இதுதான் வந்து பஞ்ச தத்துவ மந்திரம். 5 தத்துவங்கள் இருக்கு. அவளெல்லாம் கும்பிட்டு அவங்க பக்தர்களையும் கும்பிட்டு நம்ம வந்து ஹரே கிருஷ்ண நாமத்தை ஆரம்பிக்கணும். இரண்டாவது, கேட்கக்கூடிய வகையில் கோஷம் விடுங்கள். யாருடைய கேட்க நம்ம ஜபம் பண்றோம்னு நமக்கு கேட்கிறபடி நம்ம வந்து ஜப்பா பண்ணணும். ரொம்ப சத்தம் போட்டும் இல்ல, ரொம்ப வாய்ப்புலயே சொல்ல மாட்டேன். நமக்கு கேட்கக்கூடிய வகையில் நம்ம வந்து சொல்லணும். அதுதான் அந்த 9 வித பக்தி. நம்ம வந்து பிரகலாத் மகாராஜோட பார்த்தோம் இல்லையா, அது என்னது, ஃபர்ஸ்ட் ஸ்ரவணம், அப்புறம் கீர்த்தனம், ஸ்மரணம். 9ல 3 பண்ணி விட்டாச்சு. நம்ம வந்து ஜபம் பண்ணும் போதே 3 வந்து கவர் பண்ணிட்டோம். வாயால சொல்றோம், அதே கேட்கிறோம், அண்ட் ஸ்மரணம், அப்படியே கண்ணை மூடின்னு பகவானையும் நினைத்து சொல்லும் போது அந்த 3ம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிடுறோம்னு அர்த்தம். சோ கேட்கக்கூடிய வகையில் கோஷமிடுங்கள். அப்புறம் மந்திரத்தை கேட்கும்படி தெளிவாக கூற வேண்டும். என்ன ஃபாஸ்டா சொல்றேன்னு சொல்லிட்டு வழவழா குழப்பழான்னு அந்த மாதிரி சொல்லக்கூடாது. கரெக்டா ஒரு வேர்டும் உச்சரித்து இன்னைக்கு மாதாஜி கரெக்டா படிச்சாங்க. அதனாலதான் எனக்கு ரொம்ப ஐ வாஸ் வெரி ஹாப்பி. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்திருக்காங்க, இருந்தாலும் நல்லா படிச்சாங்க. அண்ட் ஒவ்வொரு பேரையும் தெளிவாக உச்சரிக்கணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. இந்த கிருஷ்ணாலாம் வராது, ஏன்னா ரொம்ப ஃபாஸ்டா கிருஷ்ணா கிருஷ்ணாலாம் வரும். ராம் ராமா அப்படி எல்லாமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாம ஹரே ஹரே காரணம். சில பேர் ஹரே ஹரே அப்படிலாம் சொல்லுவாங்க. இட்ஸ் நாட் ஹரே ஹரே, ஹரோ ஹரா, அது வேற. இது வந்து ஹரே ஹரே அப்படிதான் சொல்லணும். சோ ஒவ்வொரு பெயரையும் தெளிவாக உச்சரிக்கணும். 4வது, மரியாதை, பக்தி மற்றும் கவனம் வேணும். இப்ப மாலை வச்சு ஜபிக்கிறோம்னாக்கா அந்த மாலை வந்து கேர்ஃபுல்லி ஹேண்டில் பண்ணும். காலில் பட்டு நம்ம அப்புறம் சொல்லும் போது எச்சல் தான் படும் இல்லையா, அது மாதிரி எல்லாம் இல்லாம ரொம்ப கேர்ஃபுல்லா நல்லா கையில பிடிச்சு ஒரு என்ன சொல்லுவா, ஒரு பக்தியோட அதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணும். ஏன்னா சில பேர் வந்து துளசி பீட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அது தேவி ஆல்மோஸ்ட் நீங்க அந்த தேவியை கையில வச்சுன்னு நீங்க ஜப்பா பண்ற போலதான், அவ்வளவு பவர்ஃபுல். ஆனா ரொம்ப கேர்ஃபுல்லா அதை யூஸ் பண்ணும், காலெல்லாம் படாம. அப்புறம் எந்த இடத்திலும் உட்கார்ந்து அல்லது நடக்கும் போது எதிர்கொள்ள எந்த திசையிலும் நீங்கள் சொல்லலாம். ரொம்ப நேரம் உட்கார்ந்து காலும் மறத்து போகுமே, சரி கொஞ்சம் நடந்து சொல்லணும், நோ ப்ராப்ளம். எந்த திசை நோக்கி பண்ண, ஈஸ்ட் வெஸ்ட், எந்த திசை, நம்ம இதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, பார்க்கவே வேண்டாம். எங்க வேணாலும் எப்படி வேணா உட்காந்து சொல்லலாம். நீங்கள் எந்த நேரத்திலும் சொல்லலாம். ஆனால் இருப்பினும் விடியல் காலை சொல்ல பரிந்துரைக்கப்படுகிறது. காலை நேரம் பிரம்ம முகூர்த்தம் 4:30 மணில நம்ம கோயில்ல வந்து ஆரத்தி காட்டுவாங்க. சோ அதுக்கெல்லாம் நீங்களும் வரலாம் தாராளமா. அந்த டெம்பிளோட இது லிங்க் எல்லாம் இன்னைக்கு போட சொல்றேன். டெம்பிள் லிங்க் போட்டு சில பேருக்கு எழுந்து பழக்கமும் இருக்கும் இல்லையா, சீக்கிரம் 5 மணிக்கு எழுந்துக்கணும், 4 மணிக்கு எழுந்து பார்க்கலாமே. 4 மணிக்கு எழுந்துக்கலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகி உட்காரும் போது 6:30 மணி ஆயிடுச்சுன்னா அழகா அவங்க திரையெல்லாம் திறந்து நீங்க வந்து கோயிலுக்கு நம்ம வந்து விஸ்வரூப தரிசனம் பார்க்க எல்லாரும் நிறைய பேர் கோயிலுக்கு போவாங்க. காத்தால பகவான் முகத்துல முழிக்கணும்னு சொல்லி லைன்ல நின்று போவாங்க. சோ அது நம்ம வீட்லயே உட்காந்து இப்ப நம்ம மொபைல்லயே பார்க்கலாமே, கம்ப்யூட்டர்லயே பார்க்கலாமே. சோ அது வந்து எவ்ரிடே நடக்கும், வித்தவுட் ஃபெயில் எவ்ரிடே இட் வில் பி ஷோன். சோ அது வந்து நீங்க வந்து பார்க்கலாம். சோ அந்த மாதிரி என்னது அப்ப அந்த மாதிரி பார்க்கும்போது ஹரே கிருஷ்ணா நாம சொல்லிட்டே பண்ணலாம். சோ அந்த நேரத்துல சொல்றது ரொம்ப விசேஷம். பிரம்ம முகூர்த்தம் இஸ் ஆல்வேஸ் விசேஷம். அந்த டைம் அந்த மாதிரி டைம். ஃபர்ஸ்ட் ஆல் பிராக்டிகலா பாத்தீங்கன்னா அந்த டைம்ல மோஸ்ட்லி எல்லாம் தூங்கிட்டு தான் இருப்பா. யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டா. மெசேஜ் பண்ணி கால் பண்ணி ஒரு டிஸ்டர்பன்ஸே இருக்காது. அழகா நம்ம வந்து வீட்டுக்காராலும் எல்லாரும் வீட்டுல உள்ளவங்களும் தூங்கிட்டு இருந்தா ரொம்ப நல்லது இல்லையா, நமக்கு வந்து காவால வேலை செய்ய வேண்டாமே, நம்ம பாட்டுக்கு அழகா நம்ம ஜப்பா பண்ணிட்டு இருக்கலாம். சோ விடியற் காலையில் சொல்ல பரிந்துரைக்கப்படுகிறது. காலை நேரம் பிரம்ம முகூர்த்தம் 4:30 மணி. இப்ப இன்னைக்கு வந்து நான் அந்த டெம்பிள் லிங்க் போட்டுடுறோம். யாருக்கு முடியறதோ அகெயின் இது வந்து ஜென்ரல்ல தான் நான் சொல்றேன். இல்ல நாங்க வந்து மருந்து சாப்பிடுறோம், காலையில சீக்கிரம் எனக்கு முடியாது, லேட்டா தான் படுத்துக்கணும், தூக்க ப்ராப்ளம் இருக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்க ப்ளீஸ் டோன்ட் ட்ரை. மாத்த நீங்க சொன்னீங்க அதனால பண்ணினேன், எனக்கு அவ்வளவு பெருசா எடுத்து டாக்டர் போனேன், அந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. நீங்க டோன்ட் எக்ஸ்பெரிமெண்ட். இல்ல நல்ல ஹெல்த்தா தான் இருக்கும், எஸ் வி கேன் ட்ரை. எங்களுக்கு தெரியாம இருந்தது இவ்வளவு நாள், நாங்க ட்ரை பண்ணலாமே. ஒரு நாளைக்கு என்ன பார்க்கலாம், ஆஹா நல்லா போயிட்டு இருக்கேன், 2வது நாள் பார்க்கலாம். இல்ல ஒரு நாள் என்னண்டே ரொம்ப அதுக்கப்புறம் தலைவலி வந்துருக்குன்னா ப்ளீஸ் அப்புறம் பண்ணாதீங்க. அப்புறம் ஒரு நாளைக்கு எப்ப தோன்றதும் திரும்பி யூ கேன் கெட் அப் அண்ட் ட்ரை. ஆனா தீபாவளி எல்லாம் இருக்கும்போது நம்ம எதுக்கு தானே செய்வோம், இல்ல எங்கேயாவது போறோம், ஊருக்கு போறோம், இது ஏதோ ஒரு இடத்துல கல்யாணம், காத்தால சீக்கிரம் முகூர்த்தம், அதனால வாங்க சீக்கிரம் சொன்னா, இல்ல நம்ம வீட்லயே கல்யாணம்னா எந்துக்க மாட்டோமா, எந்துப்போம். இல்ல தூங்கிட்டு இருப்பேன், எனக்கு 8 மணிக்கு எந்திருந்தாதான் தலைவலி வராதுன்னா தூங்கிட்டு இருப்போமா, இல்ல. இது வந்து அந்த மாதிரி நினைச்சோம்னா பகவான் பார்த்து பாரு நம்மளோட எல்லாம் என்னெல்லாம் மோஸ்ட்லி எவ்ரி திங் ஹி வில் டேக் கேர். அவரை நினைத்துன்னு தானே போறோம் இல்லையா. ஆனாலும் வந்து ரொம்ப சீரியஸா நீங்க வந்து மருந்து எல்லாம் சாப்பிடுறவங்க ட்ரை பண்ண வேண்டாம். நார்மல் ஹெல்த் உள்ளவங்க பார்க்கலாம்.
அப்புறம் குளிக்கும் முன் அல்லது குளித்த பின் நீங்கள் சொல்லலாம். ஜப்பா எப்ப பண்ணலாம்? குளிச்சப்புறம் சுத்த ஆச்சாரமா பண்ணுமா? அப்படியெல்லாம் கிடையாது. நாள் முழுக்க எப்ப வேணா சொல்லலாம். ஆனா காத்தால சொல்றது பரிந்துரைக்கப்படுகிறது. ஆனா குளிச்சப்புறம் தான் பண்ணுமா? அப்படி இல்லை. குளிக்கிறதுக்கு முன்னாடியும் பண்ணலாம், குளிச்சப்புறம் பண்ணலாம். அப்புறம் சாப்பிடறதுக்கு முன்னாடியும் சாப்பிடலாம், சாப்பிட்டதுக்கு அப்புறம் அதுவும் உண்டு. நான் இதுல போடல. பிகாஸ் ஐ டூ தட். சாப்பிடறதுக்கு முன்னாடி ஒரு கணக்கு வச்சுன்னு பண்ணுவேன். அப்புறம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்ன, அது ஒரு டியூட்டி மாதிரி. அப்பதான் முடியும். இல்லாட்டா வேலை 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 வேலையை வீட்டு வேலை முடியவே மாட்டேங்குது. அப்ப நம்ம ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டுட்டோம்னா கரெக்டா சரியா போயிட்டு இருக்கும். அப்புறம் எண்ணிக்கை வைத்து ஜபிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. 108 மணிகள் உள்ள மாலை எடுத்துக்கணும். அந்த மாதிரி ஒரு துளசி மாலை இங்க கொடுத்திருக்கு. பட் அவாய்ட் துளசி மாலை இந்த லெவல்ல, ஃபர்ஸ்ட் லெவல்ல வேண்டாம். 2, 3, 4 அந்த மாதிரி கொஞ்சம் ஹையர் லெவல்ல போச்சு. நான் இப்ப 5th லெவல். நாளைக்கு வந்து எங்களோட ரிசல்ட் வருது. எங்களுக்கு கிளாஸ் இருக்கு நாளைக்கு. 5th லெவல் கிளாஸ் இருக்கு. அது ரிசல்ட் சொல்ல போறாங்க. 5வது லெவல் நாங்க பாஸ் பண்ணிட்டோமா இல்லையான்னு. சோ அப்புறம் 6வது லெவல் போவாங்க. அப்ப நானே இன்னும் துளசி மாலை இல்லை. நான் வந்து இதுதான் எங்களோட என்ன வீடியோ காட்டிடுறேன். நான் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஒரே நிமிஷம். இது வந்து மரத்தால ஆனதுதான். கேன் யூ சி? மரத்தால ஆனதுதான் நான் வந்து யூஸ் பண்றேன். சோ வந்து துளசி மாலை இஸ் பெட்டர் சொல்றாங்க. பட் வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். கால் படக்கூடாது. ஏன்னா தேவி இல்லையா? நம்ம வந்து தெரியாதனமா நம்ம தப்பு பண்ணிட்டா நான் ஒண்ணுமே பண்ணலையே நினைச்சிடாங்க. இந்த பாவம் ஏறிண்டே போகும். நமக்கு தெரியாது பாவம் ஏறது. அதை விட நம்ம வந்து இந்த மாதிரி பீட்ஸ், நீம் பீட்ஸோட கிடைக்கும். மரத்தால பண்ணின இது கிடைக்கும். இல்லாட்டா கிறிஸ்டல் இந்த மாதிரி நமக்கு கடையில போச்சுன்னா பல விதம் அவ வச்சிருப்பா. துளசி வீடு அவாய்ட் பண்ணிட்டு பாக்கி எது வேணாலும் 108 மணி இருக்கான்னு பாத்துக்கணும். அதை வச்சு நம்ம ஜபிக்கணும். அப்புறம் இது வந்து மகாமந்திரத்தை உச்சரிக்க இப்ப நம்ம என்னெல்லாம் செய்யணும் போட்டுருக்கு. இப்ப என்னெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு புத்தகத்தை படிக்கும் போது ஒருவர் ஜபிக்க கூடாது. செய்தித்தாள் அல்லது டிவி பார்ப்பது போன்ற செயல்களோடு சேர்ந்து செய்யக்கூடாது. ஏதோ புஸ்தகம் லாஸ்ட் அந்த இது அந்த ஸ்டோரியில என்ன ஆனா, அந்த ஹீரோ என்ன ஆனா, அந்த ஹீரோயின் என்ன ஆனான்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கான்னு ஃபர்ஸ்ட் அதை பண்ணி படிச்சு முடிச்சப்பறம் ஜபம் பண்ண ஆரம்பிக்கலாம். ஜபமும் பண்ணும், அந்த ஸ்டோரியும் படிக்கணும் முடியாது. இல்ல டிவி பார்த்துட்டு என்ன எடுத்து அந்த மாமியார் என்ன பண்ணினா, கொடுமை பண்ணாளா, இப்ப எல்லாமே அந்த சீரியல் தானே போயிட்டு இருக்கும். சோ அந்த மாதிரி எல்லாம் பார்த்தோம். அப்ப அதை ஒழுங்கா அதை பார்த்துட்டு அந்த டைம்ல ஜப்பா பண்ண வேண்டாம். அது முடிச்சுட்டு அப்படி ஜப்பா பண்ணும்போது ஜப்பத்துல மாத்திரம் கான்சன்ட்ரேஷன் ஸ்மரணத்தோட பண்ணணும். அப்புறம் மகாமந்திரத்தின் ஒரு பகுதியை மட்டும் ஒருவர் உச்சரிக்க கூடாது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அந்த மாதிரி பண்ணுது. எனக்கு மாதாஜி ஆரம்பிக்குமா ஹரே ராமான்னு ஆரம்பிச்சாங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணான்னு தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. ஹரே ராமா நீங்க சொன்னா திரும்பி ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா தான் வரும். ஆனா ஸ்டார்ட் பண்ணும்போது ஹரே கிருஷ்ணால இருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பெரியவங்க சொல்றதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். சோ அந்த மாதிரி சைத்தன்ய மகாபிரபு தான் சொல்லியிருக்காரு. அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு பகுதியை மாத்திரம் சொல்லக்கூடாது. ஹரே ஹரே முடிக்காம வேற ஒரு ஹரே அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஃபுல்லா என்ன கொடுத்துருக்கோ அதை வந்து எழுதி வச்சுக்கணும். அதை எழுதி வச்சுன்னா நமக்கு வந்து கரெக்டா இருக்கும். இப்ப ஜபமாலையில் கிருஷ்ணர் மணியை ஒருவர் கடந்து போகக்கூடாது. அதை வந்து உங்களுக்கு காட்டுறேன். கிருஷ்ணமணின்னா எப்படி இருக்கும்னு இந்த மாதிரி ஒரு இது இருக்கும். எல்லா மாலையிலும் இந்த மாதிரி ஒரு இந்த மேல இருக்கு இல்லையா, இது இப்படி இருக்கும். சோ அதை விட்டுட்டு இந்த விரல் யூஸ் பண்ணக்கூடாது. ஆள்காட்டி விரலை யூஸ் பண்ணாம இந்த மிடில் ஃபிங்கர் அண்ட் தம்ப் அதை பிடிச்சிருந்து இந்த இதுக்கப்புறம் உள்ள மணியை மாத்திரம் பிடிச்சிருந்து ஹரே கிருஷ்ண ஜபம் ஆரம்பிக்கிறேன். இதை பிடிச்சிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனா நாம ஜபம் சொல்வது பண்ணக்கூடாது. இது என்னது பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த அடுத்த மணியை வந்து இப்படி ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. அடுத்த மணி ஹரே கிருஷ்ணா ஹரே. இப்படி சொல்ல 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 இது நம்ம பக்கம் வந்துட்டே இருக்கும். அந்த கிருஷ்ணமணி நம்ம கிட்ட வரும்போது என்ன ஆகும்? இப்படி சொல்ல சொல்ல 108 வந்துரும். இங்க வரும்போது 108 வந்துரும். 107 108 வந்தாச்சுன்னா நமக்கு தெரிஞ்சிடும். அது வந்தாச்சு. தட் மீன்ஸ் நம்ம வந்து ஜப்பாலேயே கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம். இந்த இது டச் ஆகாம தெரிஞ்சிடும் 108 முடிச்சு விட்டோம்னா அப்படின்னு. அப்புறம் என்ன பண்ணுங்க, திரும்பி இன்னொரு மாலை. இது வந்து ஒரு மாலை. 108 டைம் பகவானோட இது ஜப்பா பண்றது ஒரு மாலை. அப்ப நம்ம என்ன பண்ணோம், திரும்பி இந்த மாதிரி திருப்பி இந்த 108ன்னு பிடிச்சிருந்தோமே அது வந்து 1 அது 1 ஆயிடும். திரும்பி இந்த இது பஞ்சதத்துவ மந்திரம் ஒரு வாட்டி சொல்லி திரும்பி 1 அந்த 108 மணி பிடிச்சோமே தட் வில் பிகம் 1. அப்புறம் அதை எண்ணி ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ராம ராம. அப்புறம் அடுத்த மணி இப்படி பண்ண இப்படியே போகும். இது இப்படியே அடுத்த 2வது ஆயிடுத்துனாலும் அதே மாதிரிதான். 108 முடிஞ்சாச்சுன்னா என்ன, திருப்பி திரும்பி இது நம்ம பக்கம் வரா போல. கிராஸ் பண்ணக்கூடாது. அது ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து கிருஷ்ணா பீடை வந்து கிராஸ் பண்ணி நம்ம வந்து ஜப்பா பண்ண வேண்டாம். அப்புறம் ஜப்பமாலே
ஜபமாலையில் கிருஷ்ணமணியை ஒருவர் கடந்து போகக்கூடாது. இதுதான் கிருஷ்ணமணி. இங்க வந்து முடிச்சுட்டோம் 108 ஆயிடுச்சுன்னா இதை திருப்பி இந்த 108 வந்து 1 நினைச்சு 1 2 3ன்னு இப்படி போகணும். அப்ப இந்த மாலையில் இப்படி வரும். இது 108 ஆகும். திருப்பி ரொட்டேட் பண்ணிக்கணும். இது 1 2 3ன்னு. இது நீங்க வந்து இப்போ புரியலைன்னா நீங்க யூடியூப்ல பார்த்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். புரிஞ்சுக்கிட்டுனாக்கா வெரி குட். ஸோ யூ கேன் கண்டினியூ. இல்லாட்ட திரும்பி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நாளைக்கு திரும்பி யாருக்காவது சந்தேகம் வந்தா நாளைக்கு. ஓகே, அப்புறம் என்னது இதுல என்ன நன்மை? நம்ம இதெல்லாம் கோஷம் விடுறோமே, ஜபம் எல்லாம் பண்றோமே, என்ன நன்மைனாக்கா இது பாவத்தின் எதிர்வினைகளிலிருந்து விடுதலை. நம்ம நிறைய பாவம் பண்றோம், நமக்கே தெரியாது. நடந்து போயிட்டே இருக்கோம். எவ்வளவு எறும்பு நம்ம காலடியில சாகுறதோ, எவ்வளவு 8 கால் பூச்சியோட காலை உடைச்சு விடுறோமோ, எவ்வளவு புழு பூச்சி என்ன வேணா இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து மிதிச்சு விடுறோமோ, எனிதிங் கேன் பி தேர். சோ அதெல்லாம் நமக்கு வந்து பாவம் தான். ஏன்னா அது ஒரு உயிர் இல்லையா? அப்ப அதோட அந்த மாதிரி ரியாக்ஷன்ல இருந்து நமக்கு ஃப்ரீடம் கிடைக்கும். தெரியாதமா பண்ணணும். தெரியாதைக்கு பண்றதெல்லாம் நம்ம வந்து ஜப்பா பண்றதுலயே எல்லாம் இதாயிடும், இறைசாயிடும். அப்புறம் தேவையற்ற இயக்கிகள் மற்றும் பழக்க வழக்கங்களிலிருந்து நிவாரணம். தற்போதைய நிலையில் நாம் எந்த விசித்திரமான எண்ணங்களுக்கும் ஆசைகளுக்கும் அடிமைகளாக இருக்கிறோம். இப்ப என்னது, ஏதோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறாரு அப்படின்னு ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ சொல்றான். நார்மலி இதெல்லாம் என்னது யங்ஸ்டர்ஸ்க்கு தான் இருக்கும் பொருங்க. நம்ம எல்லாம் ஒரு மாதிரி விவேகம் உள்ளவாதான். ஆனாலும் பழக்கம் எப்ப வேணா எப்படி வேணா ஏற்படும். ஒண்ணும் இல்லையா, ஒரு காப்பி பழக்கம் இருக்கா நமக்கு? அதுல விடுபட முடியறதா? இல்லையே, ரொம்ப கஷ்டமா இருக்கு. தலை வலிக்கிறது. காப்பி குடிக்கலன்னு தலை வலிச்சிடும். அது எப்ப ஆரம்பிச்சது? குழந்தை பிறக்கும் போதே காப்பி நம்ம வாயில விட்டு பழக்கிருக்கோமா? இல்ல, ஏதோ ஒரு பீரியட்ல நம்ம காப்பி ஆரம்பிச்சோம். அது இன்னைய வரைக்கும் தொடர்றது. நமக்கு வந்து அதெல்லாம் கொஞ்சம் வந்து எதுவுமே அடிக்ஷன் ஆயிடுத்துல கஷ்டம். அதுதான் வந்து கொடுத்தோம். சோ அடிக்ஷன் இல்லாம பாத்துக்கணும். இப்ப இவன் என்னது யங் பாய் தான். கல் என்ன, ஒரு குடி என்ன, சிகரெட் என்ன, எல்லாம் பழக்கம். அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கும்போது மாட்டிடுது. சோ இந்த ஆசைகள் எல்லாம் நம்ம விடுபட முடியும். ஏன் நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா நாம சொல்லும்போது இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்களே, எல்லாம் ஆன்மீகத்துல இருக்கிறவங்க இருப்பாங்க. சோ அது மாதிரி அதுல இருந்து விடுபட்டு விடுவோம். அப்புறம் கவலை மற்றும் மன அழுத்தத்திலிருந்து சுதந்திரம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வயசு கூட கூட இதுதான் ஜாஸ்தி வருது. கவலைகள் நிறைய வரும். மன அழுத்தம், டென்ஷன், பிபி, கொலஸ்ட்ரால், அந்த மாதிரி இல்லாத மனிதரே இல்லைன்னு ஆயிடுச்சு இப்போ. என்ன தெரியாது, அந்த மாதிரி மனசு போட்டு அழுத்துறது நமக்கு சொல்ல தெரியல, அவ்வளவுதான். அது என்னது, இட் வில் ஷோ இன் இது. நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணிடணும்னு அதுல தெரியும். ஏன் அதுனா பிபி ஏன் ஏறி இருக்குன்னா பிகாஸ் ஆஃப் டென்ஷன். இல்லையா, நான் தான் டென்ஷன் பண்ணலைன்னா அந்த பிளட் சொல்றதே டென்ஷன் வச்சுட்டு இருக்க அப்படின்னு. அந்த மாதிரி வந்து நம்ம மாட்டினோம். அப்ப அதுல இருந்து சுதந்திரம். எப்படி? எப்பவும் வாய் விட்டு சிரிக்கணும். அதான் லாஃபிங் கிளப் எல்லாம் எதுக்கு வந்திருக்கு? நல்லா வாய் விட்டு சிரிங்க. நம்ம வீட்டுல சிரிக்க மாட்டோம், உட்காந்து இருப்போம். அப்புறம் அங்க ஃபீஸ் கட்டி அங்க கார்டனுக்கு வர சொல்லுவாங்க. அங்க சரி அப்படின்னா அங்க எல்லாரும் சேர்ந்து சிரிக்கும்போது நம்மளும் சிரிப்போம். அது பணத்தை கட்டி சிரிக்கணும். அதுக்கு நம்ம வீட்லயே அழகா சிரிச்சு உடல்ல உள்ள வியாதியும் போகலாம். இருந்த வியாதியும் போய்விடும். வரப்போறேன் வந்து கதவு பக்கத்துல நிக்கிற வியாதியும் போய்ப்பா. நான் வந்து இப்போ சிரிச்சு நல்லா ஹாப்பியா இருக்கேன். ஹரே கிருஷ்ணா நாம ஜெபம் சொல்லி நல்லா பிரீத்திங் எக்ஸசைஸும் நல்லா பண்றேன். லங்ஸ் நல்லா விரியறது. முன்னாடி 2 டைம் சொல்லும் போதுதான் மூச்சு வந்துன்றது. இப்போ 5 டைம் நான் சொல்ல முடியாது. என்ன பண்ண இந்த லங்ஸ் நல்லா விரியும். இப்போ நம்ம வந்து குறுக்கி அந்த லங்ஸ் வந்து இப்படி இருக்குன்னா இவ்வளவுதான் விரியறது. திரும்பி நம்ம இப்படிதான் பண்றோம். ஏன்னா நம்ம ஓடுறது இல்லை இல்லையா? சின்ன குழந்தைலாம் அப்படி நல்லா ஓடும்போது அவள் நல்லா விரியும், நல்லா குறுக்கும், நல்லா விரியும் குறுக்கும். அந்த மாதிரி எலாஸ்டிசிட்டியோட இருக்காது. ஆனா நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு வயசுக்கு அப்புறம் ஓடாததுனால என்ன, அது வந்து ஜாஸ்தி ப்ரீத் பண்ண முடியாது. ஆனா இந்த இது ஜபம் சொல்ல நல்லா ப்ரீத் பண்ணி நான் அதை எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ தட் யூ கேன். மன அமைதி கிடைக்கும். கண்டிப்பா அது வரும். மனசு பாரு நிம்மதியா இருக்கும். ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்றதுக்கு இது நாட் ஒன்லி ஏன் நான் அது திரும்பி சொல்றேன்னா அதுதான் நமக்கு இப்போ முடியும். கோயில் போகலாம். இப்ப மழை இருக்கு அந்த மாதிரி இருந்தா டெய்லி கோயில்லாம் போக முடியாது. பக்கத்துல இருந்தானே போகலாம். ரொம்ப ஒரு 2 மைல் தூரம் இருந்தனே 5 மைல் தூரம் இருக்குன்னா தினமும் எல்லாம் போக முடியாது. சோ ஆனா நம்ம வீட்லயே உட்காந்து ஜப்பா பண்ணலாம். பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். அதெல்லாம் பண்ணா என்னது, மன அமைதி கிடைக்கும். அப்புறம் உண்மையான மகிழ்ச்சி இதுதான். பணம் கொடுத்தெல்லாம் மகிழ்ச்சியை வாங்க முடியாது. பணம் கொடுத்து ஒரு டெம்பரரியா ஏதோ ஒரு மகிழ்ச்சியை வாங்கலாம். ஆனா இது வந்து பணம் செலவில்லை, ஒண்ணும் இல்லை. ஆனா டோட்டல் உண்மையான மகிழ்ச்சி பகவானுடைய நாம சொல்லும். அப்புறம் அறிவொளி. என்னது நம்ம இது யாருக்கு செய்யறோம்? நம்ம எல்லாம் ஒரு தூய ஆத்மா. இந்த ஆத்மா இதெல்லாம் விடுதலை பெற்று நம்ம வேற ஒரு உடலுக்கு போறோமோ இல்லையோ, ஆன்மீகத்துக்கு போறது பகவானுடைய உலகத்துக்கு போகணும். அப்படி இல்லைன்னாலும் வேற உடல் எங்க போகணும்? அட்லீஸ்ட் ஒரு நல்ல செல்வந்தர் குடும்பத்திலயோ ஆன்மீகவாதி மந்தத்திலயோ நம்ம போகணும். அதுல வந்து இந்த மாதிரி பண்ண நமக்கு அந்த மாதிரி முக்தி கிடைக்கும். சோ அதனால நம்ம என்ன பண்ணணும்? ஜபிக்கவும் மகிழ்ச்சியாக இருக்கவும். ஜபமும் நம்ம ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும். என்ன மாதிரி ஜபம் பண்ணணும்? பஞ்ச தத்துவ மந்திரா. இதுதான் வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா அவருக்கு வந்து கிருஷ்ணரோடும் ராதையோடும் சேர்ந்த இதுதான் அவருக்கு வந்து ஒரு என்ன சொல்லுவா, ஒரு அவதாரமா வந்திருக்கார். ராதையோட கலர் காம்ப்ளெக்ஷன் அண்ட் கிருஷ்ணரோட எல்லா ஒரு குணங்கள் எல்லாம் இவர்கிட்ட இருக்கு. அப்புறம் பிரபு நித்யானந்தா, இவர் வந்து நித்யானந்தர். ஸ்ரீ அத்வைதா, இவர் வந்து அத்வைத ஆச்சாரியர்.
அப்புறம் கதாதர், இவர் வந்து கதாதர பண்டித், இவர் வந்து ஸ்ரீவாசாதி, இவர் ஸ்ரீவாசாதி. இவர்கள் எல்லாம் பஞ்ச தத்துவங்களையும் நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணி கௌரவ பக்த விருந்தா, அவங்க பக்தர்கள் யார் இருக்காளோ அவர்களுக்கும், ஏன்னா நம்ம எல்லாம் பக்தா, we are all the servitor of the servitor of the servitor of the Lord. பகவானை யாரு வழிபடுறாங்களோ, அவளோட யாரு சர்வீஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு நம்ம சேவை பண்றோம், அவங்கள யாரு சர்வீஸ் பண்றாங்களோ அவங்களையும் நம்ம சர்வீஸ் பண்றோம். அந்த மாதிரி நம்ம எல்லாம் இன்னும் கீழே இதுலதான் இருக்கும். அவங்க எல்லாரும் ஆச்சாரியார்கள் எல்லாரையும் நம்ம வந்து சேவிச்சு கடவுளையே நம்ம சேவிச்சுக்கோம். அப்ப என்னால ஒரே ஒரு வாட்டி நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரம் மியூட்லயே சொல்லிட்டு முடிச்சுக்கோம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது வந்து இன்னைக்கு இது சுருக்கம் ஒண்ணு பார்க்க வேண்டாம், ஒரு வாட்டி சொல்லுவேன். அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல் எப்படி அது பார்த்தோம். அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள், யமா நியமா அதெல்லாம் பார்த்தோம். ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும், இல்லாட்டா அது எட்டி வச்சு குத்தும், அது கேட்கறதுக்கெல்லாம் வாங்கி கொடுக்க தோணும். அந்த மாதிரி சோ நம்ம வந்து ஃப்ரெண்டா வச்சுக்கிறது தான் நல்லது, கட்டுப்படுத்தி வைக்கணும். தோல்வியற்ற யோகியின் இலக்கு என்னது, நல்ல சுச்சீனம் ஸ்ரீமதாங்க. ஸ்ரீமதம்னா நல்ல என்னது ரிச் ஃபேமிலியில பிறக்கும், இல்லாட்டா நல்ல ஆன்மீக இதுல பிறப்பார். பக்தி யோகம் மிக உயர்ந்தது. எஸ், அது நம்ம ஃபர்ஸ்ட் சைடா அதான் படிச்சுட்டு வரோம். பக்தி யோகத்தை தான் வந்து முன்னேற முடியும், அதுதான் வந்து பெஸ்ட் யோகம். முடிஞ்சாச்சு.